कृष्णा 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 हरे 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 राम राम हरे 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 कृष्णा और चिन्ह मंगलाचरण पड़ेगा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अञ्जानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनस्य शलाकये चक्षुषं मीलितं तस्मै गुरुवे नमः। श्री चैतन्य मनोपीतं स्थापितं येन भूतले स्वयं रूपकदामायं तदा शिवपातिकं हे कृष्णा करुण सिन्धे दीनबन्धे जगत्पते गोपिका गोपिका कांता राधा कांता नमस्ते अब्रहांचन गौरांगी राधे वृंदानेश्वरी सुहानो सुदेवी प्रियमानी हरिप्रिय वांचे कल्पतराय कृप सिंधु एवस अधिनाना पावने ये वैष्णवयो नमो नमः। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम राम हरे हरे ओम हरे कृष्णा பக்தருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நாம பார்க்க போற அத்தியாயம் பாருங்க, ரொம்ப அழகான அத்தியாயம். அதாவது 4வது அத்தியாயம் ஞான யோகத்துல கொடுக்கிறார். அதாவது அறிவின் யோகம் சொல்லலாம். ரொம்ப அற்புதமான அத்தியாயத்துல நம்ம வந்திருக்கிறோம். அதாவது முதல் அத்தியாயத்துல இருந்து நம்ம பாக்குறோம், கர்ம யோகத்துல பார்த்துட்டு இருக்கோம். இந்த அத்தியாயம் பாத்தீங்கன்னா ஞானத்தை கொடுக்கிறார். கர்ம யோகத்திலேயே ஞானத்தை கொடுக்கிறார். நம்ம இப்ப நேற்று பார்த்ததுல கர்ம யோகத்துல நம்ம எப்படி செயல்படணும்னு சொன்னார். அந்த செயலை மட்டும் செஞ்சா போதுமா? அதுக்கு ஒரு ஞானம் வேணும் இல்லையா? அந்த ஞானம் எப்படி கொடுக்குறாரு பாருங்க, ரொம்ப அழகா இதுல கொடுக்குறாரு. பக்தி கலந்த ஞானத்தை கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகான அத்தியாயம். நம்ம எப்போ இந்த உலகம் தோன்றப்பட்டது, எப்போ இந்த வையகம் தோன்றப்பட்டது, யாரால படைக்கப்பட்டது, அப்படி இந்த பகவத்கீதை எப்போ பேசப்பட்டது, இதெல்லாம் இந்த அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா சொல்ல போறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா யோகமாயா சக்தியில பகவான் எப்பெல்லாம் அவதாரம் கொடுக்கிறாரோ அந்த சக்தியை பத்தி எல்லாம் பகவான் ரொம்ப அழகா தெளிவா கொடுக்க போறாரு அத்தியாயத்துல. பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவர் சார்பாகவும் சின்ன பிரார்த்தனை ஆரம்பிப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருத்தி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஹரே கிருஷ்ணா. நேற்று நாம என்ன பார்த்தோம் அப்படின்ற ஒரு சின்ன விளக்கம் ஒண்ணு பார்த்தலாமா? அதாவது 3வது அத்தியாயத்துல துரத்தல் அல்லது செயல் 1ல இருந்து 2வது பதம் வரைக்கும் அர்ஜுனன் பகவான் கிட்ட ரொம்ப அழகா கேட்கிறார். துரத்தல்னா என்ன, செயல்னா என்ன, ரெண்டுத்திலையும் அவர் ஒரு கன்ஃபியூஸ் ஆகி போச்சு அவருக்கு. யாருக்கு? அர்ஜுனனுக்கு. நமக்கும் அதுதானே இல்லைங்களா? 2வது அத்தியாயத்துல என்ன சொன்னார், 3வது அத்தியாயத்துல என்ன சொன்னார்ன்றது நம்ம கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும். அதுக்கு ஞானம் வேணும் இல்லையா? அந்த ஞானத்தை இன்னைக்கு கொடுக்குறார். அது என்னன்னு பார்ப்போமா? அதுல பாத்தீங்கன்னா நேற்று சொன்னதுல நிஷ்காம கர்ம யோகத்திலையும் ஞான யோகத்திலையும் பகவான் 3வது ஸ்லோகத்திலிருந்து 9வது ஸ்லோகம் வரைக்கும் ரொம்ப அற்புதமா கொடுக்கிறார். 3வது ஸ்லோகத்துல இருந்து 9வது பரம் வரைக்கும் கர்மகாண்டம் கர்ம யோகத்துல நிஷ்காம கர்ம யோகத்திலும் சகாம கர்ம யோகத்திலும் எப்படி பக்தி கொடுக்கணும்ன்றது ரொம்ப அழகா நேர்த்தியா கொடுக்கிறார். 10ல இருந்து 16வது பதம் வரைக்கும் நேற்று நம்ம பார்த்தோம். வர்ணாச தர்மத்தை பத்தி நேற்று நம்ம ரொம்ப அழகா தெளிவா நம்ம படிச்சோம் இல்லைங்களா? எடுத்துக்காட்டு வழிநடத்தல். எப்படி நாம பாத்தீங்கன்னா நாம யாரு, நம்ம என்ன பண்றோம், நம்ம எதுக்காக இந்த வையகத்துக்கு வந்திருக்கிறோம், நம்ம நித்தியமான சேவைக்கு நம்ம வந்திருக்கிறோமா, இல்ல பௌதிகமான சேவைக்கு வந்திருக்கோமா, அதையும் பார்த்தோம். அதே மாதிரி நம்ம ஒரு மைய புள்ளிய நாம இருந்து நம்ம செயல்படுறோம். பகவான ஒரு மையமா வச்சுட்டு நம்ம அந்த புள்ளியிலிருந்து நம்ம செயல்படணும். எடுத்துக்காட்டா நம்ம இருக்கணும். நம்ம வீட்டுக்கு, நம்ம குடும்பத்துக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும். நம்ம வீதிக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும். நம்ம நாட்டுக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும். நம்ம உலகத்துக்கே நம்ம எடுத்துக்காட்டா இருக்கணும். சோ அந்த மாதிரி வழி நடக்கணும் இல்லையா? ரொம்ப அழகா படிச்சோம். மிகப்பெரிய எதிரி யாருன்னா காமம். காமத்தை பத்தி இது ரொம்ப அழகா நம்ம தெளிவா நம்ம படிச்சோம் இல்லைங்களா? சரி, இன்னைக்கு பாத்தீங்கன்னா பகவான் ஞான யோகத்தை கொடுக்கிறார். என்ன மாதிரி ஞான யோகம்னு பாருங்களேன். அதாவது பகவான் கிருஷ்ணரை ஆழ்நிலை அறிவு கொடுக்கிறார். இன்னைக்கு பகவான் கிருஷ்ணர் ஆழ்நிலை அறிவு. அந்த ஆழ்நிலை அறிவு 1ல இருந்து 10வது வரைக்கும்
10ஆம் பதம் வரைக்கும் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த ஆளு நேத்திக்கு வந்து அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு ரொம்ப அழகா வந்து நித்தியமான கல்வி பகவான் நமக்கு கொடுக்கிறார். 1ல இருந்து 10வது பதம் வரைக்கும். அதுல பாருங்கன்னா, அதாவது யாரெல்லாம் பெற முடியும் இந்த ஞானத்தை, இந்த ஆழ்நிலை அறிவை யாரெல்லாம் பெற முடியும்? நம்மள மாதிரி பக்தர்கள், பகவானுகிட்ட நண்பனாக பழகுறவங்க இல்லைங்களா, தகுந்த வினாக்களை கேட்கிறவங்க, அதாவது கட்டளைகளை பின்பற்றுதல். இந்த 4 ஸ்தானத்துல உள்ளவங்க தான் பகவானுடைய பக்தனாக முடியும். அவங்க தான் இந்த ஞானத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நாம எல்லாம் பகவத்கீதை படிக்க வந்திருக்கிறோம். நம்ம என்ன பண்ணணும்? இதை உள்வாங்கி நம்ம வாழ்நாள்ல கொண்டு வரணும். நம்ம வாழ்வியல்ல கொண்டு வரணும். வாழ்வியல்ல கொண்டு வந்தாதான் நாம சனாதனம் சொல்லப்படும். நம்ம எல்லாம் நினைக்கிறோம், சாமிக்கு போறோம், கோவிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம், அதை பண்றோம், இதை பண்றோம், அப்படிலாம் கிடையாது. நம்முடைய வாழ்வியல்ல கொண்டு வரணும். உட்கார்ந்தாலும், எழுந்தாலும், நின்னாலும், ஓடினாலும், படுத்தாலும், தூங்கினாலும், எப்ப பார்த்தாலும் பகவான் கிருஷ்ணர் நாமத்தை, பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும் இல்லைங்களா? அவன் தான் உண்மையான பக்தன். அவன் தான் பகவானுக்கு உண்மையான நண்பன். அவன் தான் பகவானுகிட்ட வினாக்கள் கேட்பன். அவன் தான் கட்டளைகளை பின்பற்றவன். அவனுக்கு தான் இந்த ஞானம் ஏறும்ன்றத ரொம்ப அழகா நம்ம கொடுக்குறார் இல்லைங்களா? யாரிடமிருந்து பெறுவது? யாரிடமிருந்து இந்த ஞானத்தை பெறுவோம்? பகவான் மூலியமா நாம பகவானுக்கு யார் கொடுக்கிறார்? நம்மளுடைய ஆச்சாரிகளை கொடுக்கிறார். அந்த ஆச்சாரிகள் யாரு? அந்த 4 ஆச்சாரிகள் யாரு? அதையும் நாம் இந்த அத்தியாயம் மூலியமா நமக்கு ரொம்ப அழகா விளக்க போறார். இந்த 10வது பதத்து வரைக்கும் அது எதை பற்றியது? அதாவது பாத்தீங்கன்னா, கடவுள் எப்பொழுது அவதரிக்கிறார், பகவான் எப்ப அவதரிக்கிறார்? ஆனா யோகமாயா சக்தியில பகவான் அவதாரம் கொடுக்கிறார். அந்த யோகமாயா சக்தின்றது நம்மளுடைய ஆத்மா தான். இந்த ஆத்மாவை நல்வழியில கொண்டு போகணும். அதர்ம காரியங்கள் செய்யாம தர்மமான நம்ம செயல்படணும். அதர்மம் தலை தூக்கும் போது கண்டிப்பாக பகவான் யோகமாயா சக்தி மூலியமாக அவதாரம் கொடுக்கிறார். அவதாரம் கொடுத்து தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக தான் பகவான் அவதாரம் கொடுக்கிறான்றத இந்த அத்தியாயத்துல ரொம்ப அழகா நம்ம கொடுக்க போறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா, கடவுள் அவதாரிக்கான காரணம் என்ன, அந்த அறிவை பெறுவதின் என்ன பயன் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். 11ல இருந்து 15 வரைக்கும் பாருங்க. பகவான் கிருஷ்ணன் அனைத்து பாதை குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பையும் உருவாக்கியவராகவும் இருக்கிறார். 15 வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். ரொம்ப அழகான அத்தியாயம் அது. அதுவும் பாத்தீங்கன்னா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, கர்ம யோகத்துல நாம நிஷ்காம கர்ம யோகத்துல பண்றோமா, சகாம கர்ம யோகத்துல பண்றோமா, இல்லைன்னா கர்ம யோகியா இருக்கிறோமா, இல்ல அகர்மால பண்றோமா, இல்ல விகர்மால பண்றோமா அப்படின்றத 16ல இருந்து 24வது பதம் வரைக்கும் பார்க்க போறோம். கர்மானா என்ன, அகர்மானா என்ன, விகர்மானா என்னன்றத நாம இந்த அத்தியாயம் மூலியமா பகவான் நம்ம கொடுக்க போறார். 25ல இருந்து 33வது பதம் வரைக்கும் பாருங்க. 35ல இருந்து அதாவது 42 பதம் வரைக்கும் வச்சுக்கல. தியாகங்களின் ஆழ்நிலை அறிவுக்கு பகவான் வழிவகுக்கும். தியாகங்கள் என்ன மாதிரி தியாகம் பண்ண பாருங்களேன். நம்ம என்ன பண்றோம்? காலையில இருந்து ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஆபீஸ் ஒர்க் பாக்குறோம், வீட்டு வேலையை பாக்குறோம், எல்லா குடும்பத்தையும் பாத்துக்கிறோம், சமுதாயத்துக்கு என்னென்ன செய்யறோமோ தொண்டெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். எல்லா செயலையுமே நாம பகவானுக்கு தியாகம் பண்ணிடணும். எல்லாத்தையும் தியாகம் பண்ணிடணும். தியாகம் பண்ணிட்டு நீங்க தூங்கி பாருங்க, நைட்ல படுத்து பாருங்களேன். ஒரு சின்ன ஒரு தண்ணி கையில ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிட்டு கையில வந்து பகவானுக்கு அப்படியே கொடுங்க. பகவானுக்கு கொடுங்க, ஆஃபர் பண்ணுங்க. அந்த தண்ணியை அப்படியே ஆஃபர் பண்ணி கங்கையை நினைச்சு ஊத்துங்க. இன்னைக்கு செஞ்ச எல்லா புண்ணிய காரியங்களும் பகவானையே உடுத்தி அர்ப்பணம் அர்ப்பணம் சொல்லி படுத்துட்டு பாருங்களேன். அன்னைக்கு நைட்டு படுங்களேன், ஹாப்பியா இருப்பீங்க. மறுநாள் காலில் அப்படியே பிரைட்டா எழுந்துப்பீங்க. ஏன்னா அந்த மாதிரி தியாகம் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம தியாகத்தை பண்ணணும். பகவானுக்கு தான் தியாகம் பண்ணணும். அந்த ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கின்றார். 26ல இருந்து 42 ஆழ்நிலை அறிவின் சுருக்கத்தையும் நமக்கு இன்னைக்கு கொடுக்க போறார் யாகங்கள் மூலியமா. நேற்று நம்ம படிச்சோம் இல்லையா, யாகங்கள்னா என்ன அப்படின்னு. இன்னைக்கு அது விரிவா நம்ம இன்னைக்கு கொடுக்க போறார். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நாம எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும். என்ன மாதிரி கேள்வின்னு பாத்தீங்கன்னா, பகவத்கீதை யாரால பேசப்பட்டது? முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும், பகவத்கீதை யாரால பேசப்பட்டது. இப்ப நம்ம எல்லாருக்கும் தெரியும். நாம என்ன சொல்லுவோம்? எடுத்த உடனே யாருக்கிட்ட உடனே சொல்லிடுவோம், பகவத்கீதை பகவான் வந்து அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணார். திருதராஷ்டிரர் ஒரு வீட்டுல இருந்து ஒரு ரூம்ல இருந்து பார்த்துட்டு இருக்கார். அது கேட்டுன்னு இருக்கார். பார்த்துட்டு இருக்காருல, கேட்டுன்னு இருக்கார். சஞ்சயன் அவருக்கு அங்க இருக்கிற நிலைமையெல்லாம் பார்த்து திருதராஷ்டிரர் கிட்ட சொல்லிட்டு இருக்கார். இது எல்லாருக்கும் நம்ம தெரிஞ்சிருக்கோம். ஆனால் பகவான் என்ன சொல்றாரு தெரியுங்களா? இந்த வேதங்கள் மூலியமாக, இந்த கீதையை மூலியமாக, இந்த பகவத்கீதையை கோடான கோடி வருஷத்திற்கு முன்னாடியே சூரிய பகவானுக்கு இந்த பகவத்கீதையை பேச சொல்லப்பட்டது அப்படின்றார். என்னடா வம்பா இருக்குது, எப்படி இது முன்னாடி எப்படி பகவான் எப்படி சொல்லியிருப்பார்? அர்ஜுனுக்கு ஒரே குழப்பம். சமகாலத்துல நம்ம 2 பேருமே சமகாலத்துல பிறந்தவங்களாச்சே, முன்ன பின்ன நம்ம பிறந்திருக்கிறோம். அது எப்படி நீ சூரிய பகவானுக்கு நீ உபதேசம் பண்ணியிருப்ப அப்படின்னு அர்ஜுனன் கேட்கிறான்.
ஆனா ஆக்சுவலா வந்து பகவான் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாவுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காரு. பிரம்மா அதை பத்தி நம்ம விரிவா படிக்கலாம். பிரம்மாவுக்கு முன்னாடி சொன்னாரா பின்னாடி சொன்னாரான்றது இந்த ஸ்லோகம் மூலியாவே பகவான் வந்து நம்ம கொடுக்க போறார். ஏன்னா பகவான் வந்து பாத்தீங்கன்னா அந்த சராசரங்களை படைக்கிறார் முதல்ல. எப்படி படைக்கிறார் பாருங்க. காரண உதய சாய் விஷ்ணுவா இருக்கிறார். காரண உதய விஷ்ணுவா இருக்கார். அதாவது தனிமையில இப்ப நம்ம ரங்கநாதர் பள்ளி கொண்டிருக்க மாதிரி எப்படி நம்ம ஆதிசேஷன் மேல பகவான் படுத்து கொண்டு இருக்கிறார் இல்லைங்களா? நம்ம எல்லா இடத்துலயும் பார்ப்போம். எல்லா இடத்துலயும் பார்த்துட்டு இருக்கோம். அது மாதிரி சொன்னா. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தாயார் இருப்பாங்க. கனகவல்லி தாயார் இருப்பாங்க. பிரம்மா இருப்பாரு. எல்லா தெய்வங்களும் கூட இருப்பாங்க இல்லைங்களா? ஆனா காரண உதய சாய் விஷ்ணு பாத்தீங்கன்னா தனிமை கடல்ல இருப்பார். காரணமா அவர் தான். இந்த அந்தம் அந்த அந்த அண்டத்தை படைக்கும் போது தனிமையா தான் இருக்காரு அவர். முதல் விஷ்ணு அவர் தான். காரண உதய சாய் விஷ்ணுவார். அவர்கிட்ட இருந்து அவரு கண்ணுல இருந்து கையில இருந்து உடம்புல தோல்ல இருந்து ஒரு ஒரு தன்னை வேர்வை துளி வந்து பார்த்தீங்களா? இப்ப நம்ம கஷ்டப்பட்டா வேர்வை வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி பகவானுக்கு வேர்வை துளிகள் ஒரு ஒரு துளியா வருது பாருங்க. அதுதான் ஒரு அண்டமாக வேதம் சொல்லப்படுகிறது. ஒரு ஒரு அண்டமா. ஒரு ஒரு வேர்வை துளி தான் ஒரு ஒரு அண்டம். அந்த அண்டத்துக்குள்ளதான் கார்போக உதய சாய் விஷ்ணு இருக்கிறார். கார்போக உதய சாய் விஷ்ணு வந்து அதுக்குள்ளதான் இருக்கிறார். அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆதிசேஷன் மேல படுத்திருப்பார். பலராம ஐயாவுடைய அவதாரத்துல ஆதிசேஷன் தான் அவருக்கு அது உள்ள படுத்திருப்பார். ஸோ அங்க வந்து கனகவல்லி தாயார் இருப்பாங்க. கனகவல்லி தாயார் நம்மளுடைய தாயார் இருக்கிறாங்க. அந்த பகவானுடைய வயிற்றுல இருந்து பாத்தீங்கன்னா தொப்புள் குடின்னு சொல்லக்கூடாது. வயிற்றுல ஏன்னா பகவானுக்கு தொப்புள் கிடையாது. நமக்கு மாத்திரம் தான் எல்லாருக்கும் தொப்புள், பகவானுக்கு கிடையாது. அவர் வயிற்று பாகத்துல இருந்து ஒரு தாமரை தண்டு ஒண்ணு போகும். தண்டு போகும். தண்டு தாமரை பூ மேல இருக்கும். அது மேலதான் பிரம்மாவை முதல்ல படைக்கப்படுறார். பிரம்மாவை முதல்ல படைக்கிறார். யாரு? கார்போக உதய சாய் தான் விஷ்ணு தான் படைக்கிறார். அண்டத்தை படைக்கிறது காரண உதய சாய் விஷ்ணு. கார்போக உதய சாய் விஷ்ணு தான் வந்து பிரம்மாவை படைக்கிறார். பிரம்மாவை படைச்ச உடனே எல்லா விஷயமும் பிரம்மா கிட்ட ஒப்படைச்சிடார். பிரம்மா நீ பாத்துக்கோணும். இதுல இன்னொரு பியூட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா காரண உதய சாய் விஷ்ணுவா இருக்கிறாருல, முதல்ல விஷ்ணு இருக்கிறாரு இல்லையா? அந்த விஷ்ணு என்ன பண்றார்? ஒரு ஒரு அண்டமா உருவாக்குறார். ஒரு ஒரு அண்டத்துக்குள்ளேயும் கார்போக உதய சாய் விஷ்ணுகிறார். ஒரு ஒரு அண்டத்துக்குள்ளும் ஒரு ஒரு பிரம்மா இருக்கிறார். இது என்ன வித்தியாசமா இருக்கு? எல்லா அண்டத்துக்கும் ஒரு ஒரு அண்டத்துக்கும் ஒரு ஒரு விஷ்ணு இருக்கிறார். இப்ப நம்ம அண்டத்துக்கு பாத்தீங்கன்னா 14 லோகங்கள் இருக்கு. 14 லோகங்களும் பாத்தீங்கன்னா நம்ம தான் மிடில் இருக்கிறோம். பூமி இருக்கு. நம்ம கீழே அதல பாதாள தலாதல கீழே கிடக்கு. நமக்கு மேல 6 லோகங்கள் இருக்கு. பிரம்மலோகம் இருக்கு, பித்ருலோகம் இருக்கு, சிவலோகம் இருக்கு, மரணலோகம் இருக்கு, மகரலோகம் இருக்கு. இந்த மாதிரி 6 லோகம் மேல இருக்கு. நாம 7வதா இருக்கும். நம்ம கீழே வந்து அதல பாதாள தலாதல கீழே வந்து 7 தலை நம்ம கீழே இருக்கு. அது அதல பாதாளத்துல கிடக்குது. நரகலோகம் 7 லோகம் இருக்கு. இது 14 லோகத்துக்கும் ஒரு பிரம்மா இருக்கார். இதே மாதிரி ஏகப்பட்ட அண்டம். நம்ம பிரம்மாவுக்கு 4 தலை. அந்த அண்டத்துக்கு பாத்தீங்கன்னா 5 தலை, 7 தலை, 10 தலை, 14 தலை இந்த மாதிரி தலையா நிறைய பிரம்மா இருக்காங்க. அது ஒரு கரை. அது நான் பின்னாடி சொல்றேன். அது ஒரு வேதத்துல வரும். அது இந்த மாதிரி நிறைய அண்டங்களை படைக்கிறார். யாரு? காரண உதய சாய் விஷ்ணுவா இருந்தது. கார்போக உதய சாய் விஷ்ணு பிரம்மாவை படைக்கிறார். பிரம்மா படைச்ச பேரு பிரம்மா கிட்ட அந்த தொழிலை கொடுத்துறார். படைக்கும் தொழிலை. அப்ப அவர் என்ன பண்றார்? ஃபர்ஸ்ட் ஒரு சனத்குமார படைக்கிறார். அவர் பிள்ளைகளை 4 பிள்ளைகளை படைக்கிறார். 4 சனத்குமார்கள். அவங்க குட்டி குட்டி குட்டியா இருப்பாங்க. அதுக்கு மேல ஒரு ஹைட்டா வளர மாட்டாங்க. ஒரு ஸ்டேஜ்ல அப்படிதான் இருப்பாங்க. அவங்கள பத்தி எல்லாம் விரிவா நீங்க 2வது லெவல் வாங்க. நமக்கு இப்ப டைம் இல்லை. அதனால நம்ம ஷார்ட்டா முடிப்போம் இதை. இப்ப 4 பிரம்மாவுடைய புதல்வர்கள் 4 பேர் பிறக்கிறாங்க. அதுதான் சனத் சம்பிரதாயம் சொல்லுவாங்க. அதுதான் சனத்குமாரர்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 7 பிரஜாபதிகளை படைக்கிறார். 7 பெருமுனிகள் சொல்லுவாங்க. விஸ்வாமித்திரர் அது மாதிரி வருவாங்க. கசிப முனிவர் இந்த மாதிரி 7 பேரு பிரஜாபதிகள் படைக்கிறாங்க. ஏன்னா ஒரு பிரஜாபதிகளும் பாத்தீங்கன்னா 1000 பல்லாயிரம் கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான உயிரினங்களை உருவாக்குற தன்மை இந்த பிரஜாபதிகளுக்கு உண்டு. இந்த பிரஜாபதிகளுக்கு உண்டு. ஒரு உயிரினங்களை உருவாக்குற சக்தி வந்து யாருக்குன்னா பிரஜாபதிகளுக்கு உண்டு. 84 லட்சம் உயிர் வாழியும் இவங்க மூலியமா தான் படைக்கப்படுறாங்க. இவங்க உருவாக்கப்படுறாங்க. இது ஒரு சின்ன விளக்கம். இந்த 7 பெருமுனிகளை பத்தி சொல்ல வேண்டாம். ஒரு பெருமுனி பத்தி சொல்லுவோம். கசிப முனிவர் சொல்லலாம். கசிப முனிவர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த 7 பெருமுனியில கசிப முனிவர். கசிப முனிவருக்கு பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து 2 மனைவிகள். மொத்தம் 12 மனைவிகள் இருக்காங்க. இப்ப 2 மனைவிகள் மாத்திரம் நம்ம பார்ப்போம். அந்த 2 மனைவிகள்ல பாத்தீங்கன்னா அதிதி, திதி. அதிதிக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிதிக்கு வந்து பிரம்மா இது தேவர்கள் பிறப்பாங்க. திதிக்கு வந்து பாத்தீங்கன்னா அசுரர்கள் பிறக்கிறாங்க. திதியோட பசங்க தான் வந்து அசுரர்கள். அதிதியோட பசங்க வந்து தேவர்கள். இந்திரன், அப்புறம் வர்ண பகவான், அப்புறம் சூரிய பகவான், சந்திர பகவான் இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிதியோட பசங்க. திதியோட பசங்க யாருன்னா இரணிகசிபு, இரணியன்,
சிசுபாலன் இவங்கெல்லாம், ராவணன் இவங்கெல்லாம் வருது, அசுரர்கள்லாம் வந்து இவங்களுக்கு பிள்ளைகள் என்ன பாத்தீங்களா? ஒரு தாய் 2 தாய் இருக்காங்க, ஒரு அப்பா தான் இருக்காரு. கஷ்யப முனியோட பிள்ளைகள் தான் இவங்க. அங்கேயே பங்காளி சண்டை ஆரம்பிச்சாச்சு. இங்க அங்கேயே ஆரம்பிச்சிட்டாங்க முன்னாடியே. இவங்க 2 பேருமே சகோதரர்கள் தான். ஒரு தந்தைக்கு பிறந்தவர் தான். தாய் தான் வேற யாரு, தந்தை ஒண்ணுதான். கஷ்யப முனிவர் தான் பாத்துங்க. அப்ப தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒரு தாய் தான். அவர் தான் கஷ்யப முனிவர். அவரு பெருமுனி. இது மாதிரி எல்லா 6 பெருமுனிகளும் நிறைய ஜீவராசிகளை உண்டு பண்ணிருக்காங்க. நம்ம ரொம்ப டீப்பா போக வேணாம் அதுல. சரி, 7 பெருமுனிகள். இதுக்கப்புறம் 14 மனுக்களை படைக்கிறாங்க. 14 மனுக்கள். மனுக்கள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா இது வழியா வரிசையா வந்துட்டே இருக்காங்க. 14 மனுக்கள் வராங்க. இதுக்கு அப்புறமா வந்து அதாவது ஒரு ராஜ்யமா உருவாக்கிட்டே வராங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ராமபிரானோட மூதாதையர்கள் வந்து அதுல வந்து பிறக்கிறாங்க. அதுல இருந்து அப்படியே வம்சங்கள் அப்படியே உருவாக்கப்பட்டு இருக்கிறது. இது வந்து நம்ம வந்து வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்காங்க. இப்ப இந்த இடத்துலதான் வந்து சூரிய பகவானுக்கு பகவான் உபதேசம் பண்ணியிருக்கிறார். ராமபிரான் காலத்துக்கு அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இந்த பகவத்கீதையை அதுபடி எல்லாருமே கரெக்டா ஃபாலோ அப்ல இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ராமபிரான் அவருடைய காலங்கள் முடிந்த பிறகு அதுக்கப்புறமா யாருமே சரிவர இந்த பகவத்கீதையை உணர்ந்து நடக்காம போனதால்தான் இந்த துராத யுகத்துல வந்து நிறைய ப்ராப்ளங்கள், நிறைய அதர்மங்கள்லாம் வந்ததுனால்தான் பகவான் வந்து அவதாரம் கொடுத்து திரும்பவும் வந்து பகவத்கீதையை பேசப்பட்டுள்ளது. சரி, இப்ப பிரம்மாவோட லைஃப பார்க்கலாமா? பிரம்மாவோட லைஃப பார்ப்போம், மனுக்களோட லைஃப பார்ப்போம். எப்போ பிறந்தாங்க, எப்போ வந்து இறக்க போறாங்கன்றதெல்லாம் இந்த அத்தியாயத்துல பகவான் ஞான யோகம் மூலியமா நம்ம கொடுக்கிறார். பார்ப்போமா? உன்னத அறிவு மூலியமாக நம்ம கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முதல் ஸ்லோகம். हे कृष्ण प्रभुजी। हरे कृष्ण। प्रणाम प्रभुजी। श्री भगवान उवाच इमं विवस्ते ये योगं प्रोगत्वानहम् अव्ययं विवस्वान् मनवे ब्राह मनुर्ईश्वागवे अब्रवीत्। हरे कृष्ण प्रभुजी। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण. அழகா படிச்சீங்க. புருஷோத்தரமான முழுமுழு கடவுள் பகவான் கிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விசுவானுக்கு உபதேசித்தேன். விசுவான் மனிதகுல தந்தையான மனுவுக்கும் மனு இசுவாகு மன்னனுக்கும் இதனை முறையாக உபதேசித்தனர். பகவான் பாருங்க, சூரிய பகவானுக்கு எப்ப சொல்லிட்டார் பாருங்க, கோடான கோடி வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பகவத்கீதையே பகவான் வந்து சூரிய தேவனுக்கு கொடுத்திருக்காரு. சூரிய தேவனுக்கு இன்னொரு பேர் உண்டு, விஸ்வாஸ் சொல்லுவாங்க, சொல்லுவாங்க. அவர்கிட்ட கொடுத்திருக்கிறார் பகவான். அதன் மூலியமா தான் ஒரு உயிரினங்களும் உருவாக்கப்பட்டது. இதன் மூலியமா வந்து மனித குல தந்தையான மனுக்கள் 14 மனுக்கள் இருக்காங்க. அவங்களாம் நாம யாருன்றதை நாம படிப்போம். ஏன்னா இந்த உலகம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய படிக்கலாம், நமக்கு டைம் இல்லை, இருந்தாலும் ஒரு சுருக்கமா சொல்லிடலாம். 14 மனுக்கள்ல வந்து இப்ப முடிஞ்சது 6 மனுக்கள் முடிஞ்சு 7வது மனுக்கள்ல இந்த லோகம் இப்ப இருக்கு. இப்ப நாம நினைக்கிறோம் கலியுகம் எத்தனை வருஷம், கலியுகம் எவ்வளவு வருது, இதெல்லாம் வந்து இப்ப விரிவா நம்ம ஒரு ஸ்லோகம் மூலியமா பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. இப்ப கலியுகம் பாத்தீங்கன்னா 4,32,000 வருஷங்கள் சொல்றது வேதம். 4,32,000 வருஷங்கள் சொல்றது கலியுகம் சொல்லுது. இது அப்படியே நம்ம கூட்டிக்கிட்டே வரலாம். இப்ப ஆனா நடந்தது எவ்வளவு இப்போ பாத்தீங்கன்னா கலியுகத்துல 5,000 வருஷங்கள் தாண்டி வந்திருக்கிறோம். ஆனா 5,000 வருஷத்துக்கு முன்னாடிதான் இந்த பகவத்கீதை பகவான் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணார். ஆனா அர்ஜுனுக்கு என்ன சொல்றாரு பாருங்களேன், கோடான கோடி வருஷத்துக்கு முன்னாடி இந்த பகவத்கீதையை நான் சொல்லப்பட்டிருக்கேன்றார். சரி, இந்த பதம் மூலியமா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்ப அடுத்த பதத்துல என்ன சொல்ல வர்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 2வது பதம். ஹரே கிருஷ்ணா. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜசயோ விது சகாலேனீக மகதா யோகோ நஷ்ட பரந்தப. உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டு, ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அழகா படிச்சீங்க. இப்ப இந்த 2வது பாத்துல சொல்ற பாருல, உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடப்ப சங்கிலி தொடர்புல, அதாவது சீட சங்கிலி யாருன்னு பாத்தீங்கன்னா 4 விதமான ஆசிரமங்கள். அதாவது வர்ணம் நம்ம சொல்றோம் பத்தி படிச்சீங்களா, வர்ணாசிர தர்மத்தை மாதிரி, அது மாதிரி 4 விதமான ஆசிரமங்கள் சொல்ல போனா பாத்தீங்கன்னா சம்பிரதாயம் சொல்லலாம், ஆசிரமங்கள் சொல்லலாம். அதாவது நாம இப்ப படிக்கிறது பிரம்மகவுடைய சம்பிரதாயம், உத்தர சம்பிரதாயம், சனத் சம்பிரதாயம், சி சம்பிரதாயம். இப்ப 4 சம்பிரதாயம் இருக்கு. இந்த 4 சம்பிரதாய ஆச்சாரிகள் மூலியமா தான் இந்த விஞ்ஞானத்தை நம்ம பகவான் வந்து உபதேசம் பண்ணியிருக்காரு. அந்த உபதேசம் பண்ணது அது மூலியமாக நாம இப்ப படிச்சிருக்கோம். குருசீட பரம்பரையில மூலியமாக. இப்ப நாம வந்து என்னுடைய குருன்னு பாத்தீங்கன்னா மகாராஜா இருக்கிறார், அதாவது குரு மகாராஜா இருக்கிறார்.
அது ஜெயபதக சாமி, அவர் தான் எங்களுக்கு வந்து தீட்சை கொடுத்தார். அவர் வந்து திக்ஷா குரு. சிக்ஷா குருன்றது நம்ம மேங்களூர் இஸ்கான்ல உள்ள ஆச்சாரி. அவர் வந்து பாத்தீங்கன்னா நாமநேச சார், அவர் எங்களுக்கு குருவா இருக்கிறார், நமக்கு எல்லாம் குருவா இருக்கிறார். அவர் மூலியமா இந்த கீதையை நாம இப்ப படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அதுதான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? சங்கிலி தொடர் மூலமாக, அதாவது விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறு புனித மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் இத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டது போல தோன்றி. ஏன் தோன்றுதுன்னு பாத்தீங்கன்னா, ஏன் மறைஞ்சதுன்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே அதை படிக்கல. கீதையை படிச்சு அதை உணர்ந்து அதை செயல்படாம போனதுனால்தான் வந்து அதர்மம் அதிகமாகப்பட்டது. இப்ப நீங்க எல்லாம் வந்து முன்னாடியே படிச்சிருப்பீங்க. சில மாதாஜிகள் பிரபுக்கள் இப்ப படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இனிமேல்ட்டு பாருங்களேன், நம்ம வீட்டுல ஒரு எறும்பு கடிச்சாலும் சரி, ஒரு எலி போனாலும் சரி, ஏதாவது ஒரு பூச்சி வந்தாலும் சரி, யாரையும் அந்த கொல்லவே மாட்டாங்க. ஏன்னா பகவத்கீதை நம்மள அந்த அளவுக்கு உணர்த்தும். ஒரு எறும்பு கடிச்சா நம்ம என்ன பண்ணுவோம்? டப்புன்னு கை வச்சு அடிப்போம், ஐயோ கடிக்குதே அப்படின்னு சொல்லிப்போம். ஆனா அதே பகவத்கீதையை படிச்ச பிறகு, அது உணர ஆரம்பிச்ச பிறகு அதோட வாழ்க்கை வாட வந்திருக்கு. ஏன் நம்ம மேல எறும்பு வருது? நம்ம சுகாதாரமா இல்லை, அதனால நம்ம மேல எறும்பு கடிக்குது. அந்த எறும்பை கடிச்சிச்சுன்னா அதோட லைஃப் முடிஞ்சு போச்சு. நம்ம சும்மா இருக்குமோ ஆட்டோமேட்டிக்கா நம்ம கையால போவோம், அது பட்ட உடனே இறந்து போகும் இல்லைங்களா? அச்சடா, எறும்புக்குள்ளேயே பகவான் இருக்காரு, அதுக்குள்ளேயும் ஒரு ஆத்மா இருக்கு, நாம ஏன் கொல்லணும்? அது வாழ வந்திருக்கு. அது மேல நம்ம மேல ஏன் வந்தது? நாம சுகாதாரமா இல்ல. ஒரு பாம்பு வந்ததுன்னா பாம்பு என்ன பண்ணும்? அது கொத்ததான் செய்யும். அதோட சுபாவம் அவ்வளவுதான் அது இல்லைங்களா? அது கிட்ட போனா நம்ம கொத்ததான் செய்யும், கடிக்கதான். அது டிஸ்டர்ப் பண்ணா நம்ம கடிக்கதான் செய்யும். அதோட சுபாவம் அது. ஆனா மனிதன் அப்படி கிடையாது, பகுத்து பாக்குற ஞானம் இருக்கு. ஆனா நாம என்ன பண்றோம்? ஒரு எறும்பு வந்தாலும், பாம்பு வந்தாலும், எலி வந்தாலும் உடனே கம்பு எடுத்து அடிக்கிறோம், கம்பு எடுத்து அது கொள்றோம். அதுதான் மகாபாவம்னு சொல்லப்படும். எதுக்கு சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்கும் வாழறதுக்கு தான் இங்க லோகம் இருக்கு, நாம மட்டும் வாழறது கிடையாது. இதனால பண்றதுனால என்ன ஆகுது பாருங்க, அப்போ அந்த அதர்மம் அதிகமாகுது. ஒரு சின்ன எறும்புல இருந்து நாம அதர்மத்தை கொண்டு வரோம், நம்ம வாழ்நாள்ல கொண்டு வரோம். அப்ப கொண்டு வரும்போது பாருங்க, வேதங்களை படிக்காம போனாதான் இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் நம்ம வந்து நிறைய பாவங்கள் செய்றோம். பாவங்கள் செஞ்சு திரும்பவும் இதே சம்சார கடல்ல திரும்ப சாப்பிடுறோம், தூங்குறோம், இனப்பெருக்கம் பண்றோம், சாப்பிடுறோம், தூங்குறோம், இனப்பெருக்கம் பண்றோம், சாப்பிடுறோம், தூங்குறோம், இப்படியே மாறி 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 அனிமல் மாதிரி நம்ம இருக்கோம். இதுல என்னன்னா, நமக்கு ஒரு வீடு இருக்கு, போய் ஆபீஸ்ல வேலை பார்க்கிறோம், ஒரு விவசாயம் பண்றோம், ஏதோ ஒண்ணு பார்க்கறோம். அது எதுக்கு? நாம சாப்பிடுறதுக்காக தான். சிம்பிளா தான், சாப்பிடுறோம், தூங்குறோம், இனப்பெருக்கம் பண்றோம். இது ஒரு சாதாரண ஒரு அனிமல் பண்ற வேலை தான் இது. ஆனா நமக்கு அப்படி கிடையாது. 80 லட்சம் ஜீவராசியை தாண்டி தான் இந்த மனித பிறவி நமக்கு கிடைச்சிருக்கு. அற்புதமான மனித பிறவி கிடைச்சிருக்கு. ஆனா நாம என்ன பண்றோம்? இந்த வேலையை பார்த்துட்டு. ஆனா பகவான் என்ன சொல்றாரு? அந்த வேலையும் பார்த்துக்கிட்டு பற்றற்ற தன்மையா நீ எனக்கு பக்தி கொடுறா, நீ முக்தி அடைவ, உனக்கு பிறப்பே கிடையாதுடா அப்படின்றாரு. நீங்க ஜனத்தொகை கூட்டினது என்ன? நம்ம எல்லாமே பாவம் பண்ணிக்கிறோம், நம்ம எல்லாருமே துக்காளித்தான் நாம இருக்கிறோம். நம்ம எல்லாம் ஒரு சிறைச்சாலையில் தான் இருக்கோம். நம்ம எல்லாமே நினைச்சுட்டு இருக்கோம், நம்ம வசதியா இருக்கிறேன், எங்க அப்பா சொத்து சேர்த்து வச்சிருக்காரு, நான் நல்லா படிச்சிருக்கேன், நான் டாக்டரா இருக்கேன்னு. எல்லாருமே இந்த சிறைச்சாலையில் தான் நாம இருக்கிறோம். இது சிறைச்சாலை தான் இது, இந்த பூலோகம். இதெல்லாம் 2வது லெவல் 3வது லெவல் போது ரொம்ப அழகா தெளிவா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அதனால இதனாலதான் பகவான் சொல்றாரு, இந்த அதர்மம் வர என்ன ஆகுது பாருங்க, நிறைய பாவங்களை செய்ய ஆரம்பிச்சு. நிறைய எல்லாருக்குமே நல்லவனும் கெட்டு போறான், ஆல்ரெடி கெட்டவன் ஆல்ரெடி கெட்டு போயிருக்கான் இல்லைங்களா? இப்ப அது எதுக்காக இந்த சங்கிலித்தோட சொல்றாரு பாத்தீங்கன்னா, பகவான் என்ன பண்றாரு? இப்ப பிரம்ம கௌடிய சம்பிரதாயத்துக்கும் நம்ம சம்பிரதாயத்துல பகவான் என்ன பண்றாரு? பிரம்மா கிட்ட ஒப்படைக்கிறார், ஞானத்தை கொடுக்கிறார். அந்த ஞானத்தை யாரு? பிரம்மா என்ன பண்றார்? நாரத முனி கொடுக்கிறார். நாரத முனி என்ன பண்றார்? இவருக்கு கொடுக்கிறார், தவறா சொல்லிட்டேன், வியாச பகவானுக்கு கொடுக்கிறார். வியாச பகவான் இந்த என்ன பண்றார்? மத்துவாச்சாரி கொடுக்கிறார். மத்துவாச்சாரின்னு சொல்லப்படுது நம்மளுடைய ஆச்சாரி. அதுல இருந்து வர்றதுதான் குருசீட பரம்பரையிலிருந்து வருது நம்மளுடைய ஆச்சாரி. 32வது ஆச்சாரியரா நம்ம ஸ்ரீல பிரபுபாதா இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. பகவான் கிருஷ்ணர், பிரம்மா, நாரதர், வியாசர், மத்வாச்சாரி, பத்மநாபர், நரகிரி, மாதவர், இது மாதிரி வரிசையா வராங்க. கடைசியா வர்றது ஸ்ரீல பிரபுபாதா, அதாவது பக்தி, அதாவது பாத்தீங்கன்னா பக்தி நம்ம ஸ்ரீல பிரபுபாதா வர்றார். அதுக்கு அவருடைய குரு யாரு பாத்தீங்கன்னா பக்தி சித்தாந்த சரஸ்வதி அவர் வர்றார். 21வது வரவர் யாரு பாத்தீங்கன்னா ஈஸ்வரபுரி. 20வது வந்து வர குருசீட பரம்பரை ஆச்சாரி வந்து மாதேந்திரபுரி. இவங்க 2 பேருமே பகவான் சைத்தன்யரோட குருகள் அவர்கள். ஏன்னா பகவான் அவதாரம் கொடுக்கிறார். நேற்று நம்ம படிச்சோம் இல்லையா, ராதாராணியோட அம்சத்துல பகவான் அவதாரம் கொடுக்கிறான்னு சொன்ன பத்திங்களா. அவர் வந்து பாத்தீங்கன்னா 22வது
ஆச்சாரியாரா இந்த பிரம்மகுடைய சம்பிரதாயத்துக்கு வரார். இதுதான் வந்து முதல் சம்பிரதாயம். இரண்டாவது சம்பிரதாயம் ஸ்ரீ சம்பிரதாயம், அது லக்ஷ்மி சம்பிரதாயம் சொல்லுவாங்க. நம்ம சவுத் இந்தியால இருக்கிறது லக்ஷ்மி சம்பிரதாயம். இதோட வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா ராமானுஜர் ஆச்சாரியார் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீரங்கத்துல இருக்காரு இல்லையா, அவர் தான் ஸ்ரீரங்கத்துல இருக்கதான் இப்ப ராமானுஜ ஆச்சாரியார். இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ சம்பிரதாயம் சொல்லுவாங்க, லக்ஷ்மி சம்பிரதாயம். அதுக்கப்புறம் சிவ சம்பிரதாயம் தெரியும், அதாவது உத்தர சம்பிரதாயம் சொல்லுவாங்க. அது விஷ்ணு சுவாமின்னு வருவார். இது நாலு அதாவது பிரம்மாவோட பிள்ளைகள், 4 பிள்ளைகள், சனத்குமார் இது ஒரு ஆச்சாரி. இந்த 4 ஆச்சாரிகள் வராங்க பாத்தீங்களா, இவங்க மூலியமா தான் நம்ம ஸ்ரீமத் பகவத்கீதையே நம்ம படிக்கணும். வேதங்களையும் இவங்க சொல்றதான் படிக்கணும், வேறு ஆளுகிட்ட நம்ம படிக்க கூடாது. ஏன்னா பகவானால உபதேசப்பட்டது இவங்க, வேதங்கள் இவங்க மூலியமா தான் படிக்கணும். இப்ப ஒன்னில ஒரு உதாரணம் சொல்றேன் பாத்தீங்களா, கவிஞர் கண்ணதாசன் இருக்கார். அவர் என்ன பண்றார், அவருக்கு எவ்வளவு ஞானம் இருக்கோ அந்த ஞானத்துக்கு தகுந்த மாதிரிதான் இதே ஸ்ரீமத் பகவத்கீதையை வந்து உபநேசம் கொடுக்கிறார். உபநேசம் கொடுத்தா என்ன பண்றார், அவருக்கு அறிவு தகுந்த மாதிரி அவருக்கு பொருள் உரை கொடுக்கிறார். இதே மாதிரி மகாத்மா காந்தி கூட பகவத்கீதை பொருள் கொடுக்குறார். இதே மாதிரி பெரிய பெரிய ஆளுகள்லாம் கொடுத்துருக்குறாங்க. அந்த புக்குகளை வாங்கி வேதங்கள் மூலியமா படிக்க கூடாது. ஏன்னா அவங்களுக்கு என்ன ஞானம் இருக்கோ அதுதான் அவங்க எழுதுவாங்க. ஆனா நம்முடைய ஆச்சாரிகள் இருக்காங்களே, இந்த 4 ஆச்சாரிகள், இந்த 4 ஆச்சாரிகள் மூலம் படிக்கும் போது தானே, ஏன்னா பகவானுடைய உணர்வோட பகவானை மையப்படுத்தி அந்த குருசீட பரம்பரை வர ஆச்சாரிகள் மூலியமா தான் இவங்க அந்த கீதையை சொல்லுவாங்க. வேற எந்த ஒரு ஆச்சாரிகிட்டையும் நம்ம படிக்கவே கூடாது. இவங்க மூலியமா தான் இந்த பகவத்கீதையை படிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்காங்க. இது 4 சம்பிரதாயமா சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, 5வது பதம். हरे कृष्ण। श्री भगवान उवाच बहूनि मे विदानि जन्मानि दवसार्जुन தான்யகம் வேத சர்வாணி நத்வம் வேத பரந்தப. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவில் கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்பவனே, அது உன்னால் முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அழகா படிச்சீங்க. அது ரொம்ப அழகா சொல்றாரு பாத்தீங்களா. ஏன்னா அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு டவுட் ஆகும். இப்ப என்ன இந்த இதுல விளக்குறாரு பாருங்க, நானும் நீ பற்பல பிறவி கடந்து உள்ளோம்ன்றார். இது என்ன வித்தியாசமா இருக்கு இல்லைங்களா, பகவான் சொல்றதை பாருங்களேன். நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்து உள்ளோம்ன்றார். இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் பாருங்க, 84 லட்சம் ஜீவராசிகள் அண்ட சராசரங்களே பகவான் படைக்கப்பட்டிருக்கிறார். 84 லட்சம் ஜீவராசிகளை. இப்ப மனித பிறவியா இருக்கிறது 4 லட்சம் பிறவி மனித பிறவி. இந்த 80 லட்சம் பிறவி கண்ணுக்கு தெரிஞ்சது, கண்ணுக்கு தெரியாத உயிரினங்கள் தான். கண்ணுக்கு தெரியாத ஃபேக்டரிகள் இருக்கு, நிறைய யானைகள் இருக்கு, பூனைகள் இருக்கு, எலிகள் இருக்கு, எவ்வளோ விலங்குகள்லாம் இருக்கு, மரம் செடி கொடி எல்லாமே ஒரு உயிரினம் தான். அதையெல்லாம் தாண்டிதான் இந்த மனித பிறவி நமக்கு கிடைக்குது. மனித பிறவி 4 லட்சம் பிறவி இருக்கு. இந்த 4 லட்சம் பிறவி நாம என்ன பண்றோம், பகவானுக்கு பக்தி கொடுக்கிறோம், பௌதிகத்திலே இருக்கிறோம், இந்த மாதிரி மாறி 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 நாம இருக்கிறோம். அதுதான் பகவான் சொல்றார், எப்போ அந்த சராசரங்களை படைக்கப்பட்டதோ அப்பவே நாம எல்லாமே அவதாரம் வந்தாச்சு, நாம எல்லாமே அப்பவே பிறந்தாச்சு. இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. நாம இப்பதான் பிறந்த, என்னோட பிறந்த நாள் 1967 அப்படின்னு நாம சொல்லிக்கலாம். எனக்கு 1967 நான் பிறந்தேன், 8ஆம் மாசம் பிறந்தேன், 3ஆம் தேதி பிறந்தேன் அப்படின்னு என்னுடைய பர்த்டே டேட் இது. ஆனா உண்மையிலே சொல்ல போனா வேதங்கள் சொல்லப்படுது, எப்போ கோடி கோடி ஆண்டுகள் முன்னாடி எப்போ அந்த சராசரங்கள் படைக்கப்பட்டது அப்பவே நாம எல்லாம் பிறந்தாச்சு. அப்பவே நாம எல்லாம் பிறந்தாச்சு. ஆனா என்னவா பிறந்திருக்கிறோம், புழுவா இருக்கிறோம், பூச்சா இருக்கிறோம், மனுஷனா இருந்தோம், திருப்பி புழுவா பூச்சா மாறி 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 நம்ம பிறந்திருந்தா இருக்கோம். அதான் பகவான் சொல்றாரு, நானும் நீயும் பற்பல பிறவியில் கடந்து உள்ளோம் அப்படின்றாரு. நீயும் பிறந்திருக்கிற, நானும் பிறந்திருக்கிறேன், என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும் அப்படின்றாரு. ஏன்னா பகவானுக்கு என்ன தெரியும், அவரு ஆதி அந்தம். நமக்கு அந்த ஞானம் கிடையாது. நமக்கு பாத்தீங்கன்னா அந்த ஞானம் கிடையாது. நமக்கு மறதி என்ற ஞானத்தை நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா மறதி என்று ஒரு ஞானம் சொல்றீங்களே, அதுவும் ஒரு ஞானம். மறதி இல்லைன்னா வச்சுக்கலாம், நீங்களாலும் சண்டை போட்டு இருப்போம். நாமளும் அப்பா அம்மா அண்ணன் தம்பி எல்லாத்தையும் மாறி மாறி சண்டை போட்டு இருப்போம். மறதி இருக்குனால்தான் நமக்கு அந்த புத்தி நமக்கு வந்து பேதலிக்காம நம்ம வாழ்க்கையில போயிடும். அந்த மறதி பகவான் கொடுத்திருக்கிறார். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்பவனே, அது உன்னால் முடியாதுன்றார். ஏன்னா உனக்கு நம்ம மனித பிறவி மாத்திரம் இல்ல, எல்லா விலங்குகளுக்கும் அது கிடையாது. சரி, இப்ப அந்த முக்கியமான இடத்துல வந்திருக்கிறோம். பிரம்மாவுடைய லைஃப் நம்ம பாக்குறோம். இப்ப ஒரு சிம்பிளா ஒரு சின்னதா பார்ப்போம் பிரம்மாவுடைய லைஃப். இப்ப நம்ம முதல்ல வந்து ஆரம்பத்துல இருந்து எடுப்போம். ஏன்னா நம்ம எடுத்தோடனே பிரம்மா கிட்ட போக வேண்டாம். அவர் லைஃபை நம்ம பார்க்க போறோம், ஆனா எடுத்தோடனே போக வேண்டாம். நம்ம இங்க இருந்து எடுப்போம். நம்ம கலிகாலத்துல இப்ப இருக்கிற பிரசன்ட்ல இருந்து எடுப்போம், நிகழ்காலத்துல இருந்து எடுப்போம். இந்த கலிகாலம் சொல்லப்படுது பாத்தீங்கன்னா 4,32,000 வருஷங்கள் சொல்லப்படுது இந்த கலிகாலத்தோட லைஃப்.
இந்த கலிகாலத்தோட லைஃப் வந்து 4,32,000 வருடங்கள் சொல்லப்படுது. இதேவதான் துவார யுகம். துவார யுகத்துல பாத்தீங்கன்னா பகவான் அவதாரம் கொடுத்தவர் அந்த அந்த யுகத்துல அது வந்து பாத்தீங்கன்னா 8,64,000 வருஷங்கள் வருது. இது எப்படி 8,64,000 வருஷங்கள் வருதுன்னு பாத்தீங்கன்னா இந்த கலிகாலத்துல 4,32,000 வருஷத்துல திருப்பியும் ஒரு 4,32,000 வருஷங்களை நீங்க ஆட் பண்ணணும். பேசிக் எதுன்னு பாத்தீங்கன்னா கலிகாலம் தான். இந்த கலிகாலத்துல நீங்க ரெண்டாவது நீங்க ரெண்டாவது பெருகி பாத்தீங்கன்னா அப்ப என்ன வரும்? 8,64,000 வருஷங்கள் வரும். அப்போ இது வந்து துவார யுகம். அந்த அவ்வளவு லைஃப் அந்த யுகத்துக்கு மூணாவது யுகத்துக்கு. துவார யுகத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த 8,64,000 வருஷத்துல இந்த கலியுகத்தோட வருஷத்தையும் திருப்பி நீங்க ஆட் பண்ணணும். 8,64,000 வருஷத்தோட 4,32,000 வருஷங்கள் திருப்பி ஆட் பண்ணீங்கன்னா 12,96,000 வருடங்கள் துவார யுகம் வரும். கலியுகத்தோட லைஃப் இவ்வளோ 4,32,000. அதே துவார யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா 8,64,000. அதே திராத யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா 12,96,000 வருஷங்கள் ஆகுது. அந்த 12,96,000 வருஷத்துல திரும்பவும் 4,32,000 வருஷங்கள். ஏன்னா அந்த கலிகாலம் தான் லைஃப், அதுதான் வந்து பேஸா சொல்லப்படுது. திரும்பவும் அதுல நீங்க ஆட் பண்ணீங்கன்னா அப்ப எவ்வளவு வருது? 17,28,000 வருடங்கள் தான் வந்து சக்தியுகம். சக்தியுகம் வருது. இந்த 4 யுகங்கள் சேர்ந்து பாத்தீங்களா? இந்த 4 யுகங்களும் நாம என்ன பண்ணணும்? இது எல்லாமே நம்ம கூட்டணும். 17,28,000 வருஷம், 12,96,000 வருஷம், 8,64,000 வருஷம், 4,32,000 வருஷம். இது எல்லாமே நீங்க கூட்டினாதான் ஒரு திவ்ய யுகம். அப்ப நாம எங்க இருக்கோம் பாருங்க. 4,32,000 வருஷங்கள்ல நாம எங்க இருக்கிறோம்? இந்த 4 யுகங்களையும் கூட்டினீங்கன்னா ஒரு திவ்ய யுகம் சொல்லப்படுது, ஒரு சதுர யுகம் சொல்லப்படுது, ஒரு மகா யுகம் சொல்லப்படுது. இந்த 4 யுகங்களும் சேரும் போது அந்த சேர்த்தீங்கன்னா ஒரு திவ்ய யுகம் சொல்லப்படுது. இந்த திவ்யத்துல பாருங்க 71 திவ்ய யுகம் சேர்ந்ததுதான் ஒரு மன்வந்திரம் சொல்லப்படுது வேதம். இந்த 71 திவ்ய யுகம் இப்ப நான் சொன்னல இந்த 4 கலியுகத்தையும் சேர்த்தீங்கன்னா இந்த 4 கலியுகத்துல 71 ரவுண்ட் வந்தாதான் ஒரு மன்வந்திரம். ஒரு மன்வந்திரம். அப்ப இது மாதிரி 14 மன்வந்திரம் இருக்கு. இப்ப நாம எத்தனாவது மன்வந்திரத்துல இருக்கோம் பாருங்க? 7வது மன்வந்திரம் நம்ம நடக்குது. இப்போ நம்ம திசை வந்து இப்ப நடக்கிறது வந்து பாத்தீங்கன்னா 7வது மன்வந்திரம் இருக்கும். இன்னும் 7 மன்வந்திரம் இருக்கு நம்ம இந்த பூமியோட லைஃப் முடியறதுக்கு. அப்ப பாத்துங்க, இது என்ன தெரியுமா? இந்த 71 திவ்யம் சேர்ந்தது ஒரு மன்வந்திரம் சொல்லப்படுது, 14 மன்வந்திரம் சொல்லப்படுது, ஒரு கல்பம் சொல்லப்படுது. ஒரு கல்பம் சொல்லப்படுது என்ன தெரியுங்களா? பிரம்மாவுடைய ஒரு பகல் பொழுதுன்னு சொல்லப்படுது. பிரம்மாவுடைய ஒரு பகல் பொழுதுன்னு சொல்லப்படுது. அப்போ பிரம்மாவுடைய ஒரு பகல் பொழுதுனா அதே பகல் பொழுது இரவு வரும். இரவு வரும் பொழுது பகவான் என்ன பண்றார்? அந்த சராசரங்களை எல்லாத்தையுமே அழிச்சிடறார். பிரம்மாவுடைய இரவு பொழுது வரும்போது எல்லாத்தையும் அழிச்சிடறார். அழிச்சிட்டு அதை உள்வாங்கிக்கிறார். எல்லாத்தையும் உள்ள எடுத்துக்கிறார். எல்லாரையும் எடுத்துக்கிறார், உள்ள எடுத்துக்கிறார். எல்லா உயிரினங்களும் பகவானுக்குள்ள போயிடுது. திரும்பவும் பிரம்மாவுடைய காலை பொழுது வரும்போது, காலை உதயம் அவருக்கு ஆகும் போது பாத்தீங்கன்னா திரும்பவும் பகவான் என்ன பண்றார்? எல்லா உலகத்தையும் திருப்பி படைக்கிறார். திரும்பவும் பிரம்மாவுடைய இரவு வரும்போது, மாலை பொழுது முடியும் போது, இரவு வரும்போது திரும்பவும் அழிக்கிறார். இதே மாதிரி அவருக்கு 100 வயசு. பிரம்மாவுக்கு 100 வயசு ஆகும்போது இப்ப நாம அவரு பிரம்மாவோட லைஃப் எவ்வளவு முடிஞ்சிருக்கு? இப்ப 50 வயசு முடிஞ்சிருக்கு வேதம் சொல்லப்படுது. இதெல்லாம் வந்து கால்குலேஷன் இருக்கு. இதெல்லாம் வேதத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் ரியல். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாமா? ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள். இப்ப நாமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விட்டல் பூச்சியை பாக்குறோம். விட்டல் பூச்சின்னா காலையில பிறக்கும். அந்த சொல்லுவாங்க இல்லையா? அந்த காலையில பிறக்கும், சாயங்காலம் இறந்துரும். நல்லா கேள்விப்பட்டிருக்கீங்களா? இரவு வந்தோன்னா அந்த பூச்சி இறந்துரும். அந்த பூச்சி இறந்துரும். அப்ப நாம என்ன நினைக்கிறோம்? அந்த பூச்சியை பார்த்துட்டு என்னடா இது காலையில பிறகுது சாயங்காலம் இறந்து போகுது, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சுன்னு. ஆனா ஒரு ஆராய்ச்சி என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, அந்த காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த பூச்சி வளர்ந்து பாத்தீங்களா, அது முட்டையை பொறிச்ச பிறகு வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் நிமிஷம் அது வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே போகுது. வளர்ச்சி அடைஞ்சு காலையில முட்டையை பொறிக்கும். பொறிச்ச பிறகு பாத்தீங்கன்னா அதுக்கு என்ன ஆகும் பாத்தீங்கன்னா உடனே ரெக்க வந்துடும். எவ்வளவு நேரம்? ஒரு 2 ஹவர்ஸ் பொறுத்து 2 ஹவர்ஸ் பொறுத்து ரெக்க வந்தோன்னு இன்னொரு 1 ஹவர் பொறுத்து பறக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காலு கை எல்லாம் வளர ஆரம்பிச்சு எல்லாம் வளர்ந்து வந்துட்டு சாயங்காலம் ஆனவொடனே கேள்வி ஆயிடும். வயசாகி கூடாது. வயசா என்ன பண்ணா அதுக்கப்புறமா என்ன ஆகும்? இரவு வந்த உடனே அது செத்து போயிடும். அதை வந்து ஒரு இதுல வச்சு செக் பண்ணி பார்த்தாங்களாம். பார்த்த உடனே பாத்தீங்கன்னா அந்த அந்த ஒரு செகண்டுக்கும் ஒரு வளர்ச்சி அந்த உயிரினம் வந்துகிட்டே இருக்கு. என்ன சொல்லு தெரியுமா வேதம்? அது அந்த பூச்சிக்கு 120 வருஷமா சூரியனே பார்த்துட்டு
எப்போ இருட்டு வருதோ, சூரியன் மறையுதோ அப்போ ஒரு காலி. அப்ப அதுக்கு 120 வருஷம் கால்குலேஷன் சொல்லுது வேதம். பாத்துங்க. அப்ப நாம என்ன நினைக்கிறோம்? அல்பமா நினைக்கிறோம். அதே மாதிரி ஒரு நாய் எடுத்துங்க, ஒரு 5 வருஷமோ ஒரு 7 வருஷமா வாழும். ஒரு பசுமாடு எடுத்துங்க, ஒரு 12 வருஷம் வாழும். இதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு யானை எடுத்தீங்கன்னா ஒரு 120 வருஷம் அது மாதிரி வாழும் இல்லைங்களா? இப்ப நாம தான் நினைக்கிறோம் ஒரு ஈசல் பூச்சி, ஒரு நாய், ஒரு பூனை இந்த மாதிரிலாம் வாழ்க்கை வாழுது, நமக்கு 120 வருஷம் பகவானுக்கு கொடுத்துக்கிறாரு இல்லைங்களா? சரி, ஓகே. இப்ப நமக்கு மேல யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா தேவர்கள் இருக்காங்க. தேவர்கள் பாத்தீங்கன்னா தேவர்களுடைய ஒரு செகண்டுக்கு பாத்தீங்களா, அவங்க சிட்டிக்கு போடுறாங்க பாருங்க, கையில் சிட்டிக்கு போடுறாங்க பாருங்க, ஒரு செகண்ட். அவங்க சிட்டிக்கு போற டைம் தான் நம்ம லைஃப். அவங்களோட லைஃப், அவங்களோட சிட்டிக்கு போற நேரம் தான் நம்ம லைஃப்னு வேதம் சொல்லுது. நான் ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றேன். இன்னும் விளக்கமா சொன்னா நிறைய டைம் எடுக்கும். அது நீங்க 2வது லெவல் வரும்போது விரிவா படிக்கலாம் அதை பத்தி. இப்ப ஒரு சிட்டிக்கு போறாரு பாத்தீங்களா, தேவர்கள் போடுறாங்க பாத்தீங்களா, அந்த நேரம் தான் நம்மளுடைய லைஃபே இருக்கு. அதே மனுக்கள் இருக்காங்க பாருங்க, மனுக்கள் அவங்க சிட்டிக்கு போற டைம் தான் தேவரோட லைஃபே வருது. எப்படி இது பாருங்க. இதோட இன்னொரு பியூட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரம்மா இருக்காரு பாருங்க, பிரம்மா சிட்டிக்கு போறாரு பாருங்களேன், அவருக்கு ஒரு செகண்ட் வருது பாத்தீங்களா, அதுதான் மனுக்களோட லைஃப். தேவரோட லைஃப் சொல்லலாம், மனுக்களை விட்டுருங்க, தேவரோட லைஃபே அதுதான். அவர் சிட்டிக்கு போற நேரம் தான் தேவரோட லைஃப். அதே பகவானுடைய மூச்சு காற்று, மூக்குல இருந்து வர காற்று வருது பாருங்களா, அந்த காற்று வர அந்த நேரம் இருக்கு, அந்த கன நேரம் தான் பிரம்மாவுடைய லைஃபே சொல்லப்படுது வேதம். அப்ப நாமெல்லாம் எங்க இருக்கிறோம் பாருங்க. ஆனா நாம என்ன நினைக்கிறோம்? என் வீடு, என் குழந்தை, என் சொத்து, என் பணம் அப்படி இப்படி நாம் சுத்தி இருக்கிறோம். கடல்ல ஒரு கடுகை விட மோசம் நாமெல்லாம். கடல்ல போட்ட கடுகு விட ரொம்ப மோசம் நாம. அவ்வளவு சின்ன பாயிண்ட். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்? தான் என்ற அகந்தையோட நாம் சுத்தி இருக்கிறோம். தான் என்ற அகந்தையோட பகவானுடைய மூச்சு காட்டுல வர்ற டைம் தான் பிரம்மாவுடைய லைஃப். அப்ப பகவான் எப்படிப்பட்டவர் பாருங்க, ஆதி அந்தமா இருக்கு, ஆதி அந்தமா இருக்கிறார் இல்லைங்களா? இப்ப நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? இப்ப நாம தொடர்ச்சியா பார்ப்போம் பிரம்மாவுடைய லைஃப் என்னன்னு. ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் தான் பார்க்கலாம். பிரம்மா பாத்தீங்கன்னா அவர் 50 ஆண்டுகள் கழிந்து விட்டது. அவருடைய கடந்த பாதை பாத்தீங்கன்னா 155.52 ட்ரில்லிங் இயர்ஸ் அவர் கடந்து வந்துக்கிறார். 6 மன்வந்தரங்கள் முடிஞ்சிச்சு. இப்ப நம்ம மொத்தம் 14 மன்வந்தரங்கள் இருக்கு. 14 மன்வந்தரங்கள்ல 6 மன்வந்தரங்கள் முடிஞ்சு இப்ப 7வது மன்வந்தரங்கள் இருக்கு. 1841.4285 மில்லியன் இயர்ஸ் நம்ம கடந்து வந்து சொல்லப்படுது வேதம். 4 யுகங்களும் 27 சுயேட்சி 116.6400 மில்லியன் இயர்ஸ், 4 யுகங்கள் 27 சுயேட்சிகள் கடந்து வந்திருக்கு இந்த பூமி, இந்த உலகம் சொல்லப்படுது. திராதிகம் மற்றும் துவாரகம் பாத்தீங்கன்னா 3.888 மில்லியன் இயர்ஸ் நாம கடந்து வந்திருக்கோம் இந்த பாதையில இருந்து. கலியுகத்தின் கடந்து வந்த பாதை பாத்தீங்கன்னா இப்ப திராதிகத்திலிருந்து பகவான் அவதாரம் கொடுத்த காலத்துல இருந்து, பகவத்கீதை பேசப்பட்ட நாள் இருந்து இது வரைக்கும் 5117 ஆண்டுகள் கடஞ்சிருக்கு. 4,32,000 வருஷங்கள் இந்த கலியுகம் சொல்லப்படுது. அதுல 5117 வருடங்கள் தான் நாம கடந்து வந்திருக்கிறோம். இன்னும் நாம எவ்வளவோ கடக்க வேண்டியது இந்த கலியுகம். அப்ப பிரம்மாவுடைய வாழ்க்கை 155.522 மில்லியன் ட்ரில்லிங் இயர்ஸ் நம்முடைய பிரம்மாவுடைய லைஃப் நாம கடந்து வந்திருக்கிறோம். இன்னும் சரிபாதி பிரம்மாவுடைய லைஃப் இன்னும் இருக்கிறது வேதம் சொல்லப்படுது. மன்வந்திரம் பாருங்க, 4 யுகங்கள் 27 சுயேட்சிகள் 116.6400 மில்லியன் இயர்ஸ் நாம கடந்து வந்துக்கிறோம். அதே மாதிரி சத்திய துராதத்துல 3.888, கலியுகம் 5017. ஆனா பாத்தீங்கன்னா மனுவோட வாழ்க்கை பாருங்களேன், மனுவோட வாழ்க்கை. அது நம்ம போன இதுல இது 4 சுயேட்சிகள் 27 சுயேட்சின்னு சொன்னோம் பாத்தீங்களா, அந்த 27 சுயேட்சிகளும் பாத்தீங்கன்னா இன்டோ அது சத்தியுகத்தை திராதிகத்தோட இன்னொரு 3.888 மில்லியனை கூட்டணும். கூட்டினீங்கன்னா 120.5331 மில்லியன் இயர்ஸ் மனுவோட வாழ்க்கையாக கடந்து வந்திருக்குன்னு சொல்லப்படுது. அப்ப மனு பிறப்பதற்கு முன்பே இது ஏற்றுக்கொள்வதே கீதை. மனு பிறக்கிறதுக்கு முன்னாடியே பகவான் சூரிய பகவானுக்கு இந்த கீதையை சொல்லி இருக்கிறார் பகவான். அதாவது 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே விஸ்வானுக்கு பகவான் இந்த பகவத்கீதை பகவானால் பேசப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. இப்ப பாத்தீங்கன்னா கீதையோட அதாவது என்ன சொல்ல, திருப்பி ஒரு சின்ன விளக்கம் படிக்கலாம். இது மகாபாரதத்தில் அதாவது பாத்தீங்கன்னா கீதையின் வரலாற்றில் பின்வருமாறு அறியலாம். ராதயுகம் இந்த தொடக்கத்தில் விஸ்வானுக்கு மனுவுடனும் இந்த உறவின் விஞ்ஞானம் வழங்கப்பட்டது.
அதாவது மனித குலத்தின் தந்தையாக இருந்ததால் இந்த பூமியின் கிரகத்தின் ராஜாவான தனது மகனான மகாராஜா இசுவாவுக்கு இதை கொடுத்தார். யாரோட இது? மனுவோட பிள்ளை, அதாவது இசுவாக்கு கொடுத்தார். அப்போ ராமச்சந்திரன் பகவான் இருக்கார் இல்லையா, ராமபிரான் இருக்கல, ரகுவம்சம், அவங்களுடைய மூதாதையர் தான் இசுவாகு மன்னர்களா வராங்க. அப்போ முன்னாடி ஆகையால் மகாராஜா இசுவாவுக்கு காலத்திலிருந்தே மனித சமுதாயத்தில் பகவத்கீதை இருந்தது. ராமபிரான் முன்னாடி இருந்து சத்தியுகத்துக்கு முன்னாடியே பகவான் வந்து இந்த பகவத்கீதை பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பாத்தீங்கன்னா 21,60,000 வருடங்கள் முன்பாகவே இது கீதையை உபயோகப்பட்டுள்ளது சொல்றாங்க. கலியுகம் வந்து 5,000 வருஷங்கள் நடந்து வந்திருக்கும். அப்போ கீதை வந்து பூமியில வந்து எப்போ வந்தது? 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே பகவத்கீதை பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பிரம்மாவுடைய சின்ன ஒரு லைஃப் பார்த்தலாமா? இப்ப நாம எல்லாம் நினைக்கிறோம் ஒரு சிட்டிக்கு நேரம் ஒரு நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு 60 செகண்ட் நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அப்போ 60 செகண்ட் சொல்றது ஒரு நிமிஷம் நம்ம எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? ஒரு நிமிஷம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு இப்ப 60 நிமிஷம் வரும்போது 1 hour அப்படின்னு நம்ம ஒரு கால்குலேஷன் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்ப பிரம்மாவுடைய ஒரு நொடி தான் வந்து நமக்கு 1,00,000 ஆண்டுகள். பிரம்மாவுடைய ஒரு செகண்ட் தான் நமக்கு 1,00,000 ஆண்டுகளாக வேதம் கொடுக்கப்பட்டது. அதுலயே அப்படியே 60 கூட்டி பாருங்க. பிரம்மாவுடைய ஒரு நாள்ன்றது ஒரு கல்பம் அப்படின்னு சொல்லப்படுது. திரும்பவும் சொல்றேன், அதாவது 71 திவ்ய யுகம் சேர்ந்தது ஒரு மன்வந்திரம், 14 மன்வந்திரம் சேர்ந்தது ஒரு கல்பம். அந்த ஒரு கல்பத்துல ஒரு பகல் பொழுதுதான் ஒரு கல்பம் சொல்லப்படுது. அதே சரிபாதி 2 கல்பம் வரும்போது பாத்தீங்கன்னா அப்போ 50 வயசு பகவான் பிரம்மா கடந்து வந்திருக்கிறான்னு வேதம் சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா. 6வது பதம் மாதாஜி. ஏதாவது டவுட் இருந்தா நீங்க பின்னாடி கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. அஜோ அப்ஜஜாத்மா பூதானாம் ஈஸ்வரோ அபிசன் பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாம் ஜாத்ம மயயா. நான் புறப்பட்டவனாக இருந்தாலும் எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் உயிர்வாளிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். ஹரே கிருஷ்ணா. நான் அதாவது பகவான் பாருங்க, பிறப்பற்றவனாக இருந்தாலும் பகவான் வந்து அவரு பிறப்பற்றவன் தான். அவரு ஏன்னா திவ்ய உடல் சொல்றாரு. பகவானோட திவ்ய உடல் சொல்ல போதுன்னா அது வந்து பாருங்க யோகமாயா சக்தி தான் பகவான் வந்து அவதாரம் கொடுக்கிறார். ஒரு அவதாரம் யோகமாயா சக்தி தான். யோகமாயா சக்தி நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அது வேற யாரும் இல்லை, நாமளும் யோகமாயா சக்தி தான். எப்படி? இந்த ஆத்மா தான், உள்ளகிற ஆத்மா தான் யோகமாயா சக்தி. ஆனா வெளியே இருக்குது பாத்தீங்களா, மகாமாயா சக்தி, பகரங்க சக்தின்னு சொல்லப்படுது. நம்ம உடல், இந்த ஜீவ உடல் பாத்தீங்களா, இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பகரங்க சக்தி மூலியமாக இயங்குது. உள்ளகிற ஆத்மா பகவானுடைய யோக சக்தி மூலியமா இயங்குதுன்னு சொல்லப்படுது வேதம். அது என்ன சொல்றாரு பாருங்க, நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் எனது திவ்ய உடல் அழிவற்றதாக இருந்தாலும் உயிர் வாழிய அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் நான் எனது சுயமான திவ்ய உறவில் ஒவ்வொரு யுகத்திலும் நான் எப்பெல்லாம் நமக்கு வந்து அதர்மம் வருதோ அப்பெல்லாம் பகவான் அவதாரம் கொடுக்கிறார். ஒரு அவதாரம், லட்ச அவதாரம், ராஜ அவதாரம், குப்பி அவதாரம், நரசிம்ம அவதாரம், வீர அவதாரம், இந்த மாதிரி ஏகப்பட்ட அவதாரம் பகவான் லட்ச அவதாரம் கொடுக்கிறார். இப்படி இந்த படத்துல பாக்குறீங்க பாத்தீங்களா? சிறைச்சாலையில இருக்கும்போது வாசுதேவரும் சரி தேவகி தாயாரும் சரி பகவான் கிட்ட முறையிடுறாங்க. இவங்க தேவகி தாயாரும் வாசுதேவரும் வேற யாருமே இல்லை, கஷிப முனிவர் தான். நம்ம படிச்சோம் இல்லையா, பிரஜாபதிகள்ல ஒரு பிரஜாபதியும் இவரு இந்த அதிதி என்ன பண்றாங்க, பகவான் கிட்ட வந்து வேண்டுறாங்க. புஷ்பன ஒரு விரதம் இருக்கிறாங்க. அந்த விரதம் மூலியமா நீ எனக்கு 3 முறை மகனாக பிறக்க வேண்டும் சொல்லிட்டு அந்த வரம் வாங்கியிருக்காங்க. அந்த வரத்தினாலதான் அவங்க என்ன பண்றாங்க, இந்த கடைசி அவதாரம் தான் வந்து பகவான் வந்து கிருஷ்ணரா அவங்களுக்கு மகனாக பிறக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வாமன அவதாரம் இவங்களுதான் பிறந்தாங்க. அதெல்லாம் பின்னாடி படிக்கலாம், அது புராணத்துல உண்டது. இந்த இடத்துல வந்து சிறைச்சாலையில் இருக்கும் போது வாசுதேவர் யாரு, கஷிப முனிவர், தேவகி தாயார் இருக்கிறவங்க அதிதி, இவங்க 2 பேருக்கும் மகனாக திருப்பவும் அவதாரம் 3வது முறையாக அவதாரம் மகனாக பிறக்கிறார். பிறக்கும் பொழுது அப்போ அதிதி கேட்கிறாங்க, அதாவது தேவகி தாயார் கேட்கிறாங்க, கிருஷ்ணா பகவானே எனக்கு நீ 4 கை சொரூபத்துல வேண்டாம், பிரம்மன் அதாவது பரமாத்ம ரூபத்துல நீ அவதாரம் கொடுக்க வேண்டாம், நீ 2 கை ரூபத்துல சாதாரண மனிதாக எனக்கு மகனாக பிறக்க வேண்டும் பகவானே அப்படின்னு முறையிட்டனால்தான் அவங்க என்ன பண்றார், சாதாரணமா 2 கை சொரூபத்துல பகவான் அவதாரம் கொடுக்கிறார்.
அவர் எவ்வளவு அழகா காட்சி விடுகிறார் பாருங்க. பரமாத்மா பரமாத்மா எங்க இருக்கிறார்? நம்ம இதயத்துக்குள்ள இதே வடிவத்தில் தான் நம்ம எல்லாருடைய இதயத்திலும் இருக்கிறார். எல்லா ஜீவராசி இதயத்திலும் இதே ரூபத்தில் தான் இருக்கிறார். நாம உணர்றோமா பாருங்க? கண்டிப்பா உணர்வோம். 2வது லெவலுக்கு வாங்க, அப்ப எல்லாம் உணரலாம். ஹரே கிருஷ்ணா. 7வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. டைம் ஆச்சு மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। ஹரே கிருஷ்ணா. यथा यथा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत अभ्युत्थानम् अधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் அதர்மம் படிங்க. எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரத குலத்தை தோன்றவளே, அப்போதெல்லாம் நான் தோன்றுகின்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஏன் அதர்மம் வந்தது காரணம் பாத்தீங்கன்னா, இந்த படத்துல பாருங்களேன், தேவகி தாயாரும் வாசுதேவரும் திருமணமாகி அப்பதான் வந்து ஊருக்குள்ள வராங்க. ஊருக்குள்ள உள்ள வரும்போது இந்த கம்ச பாவி என்ன பண்றான் பாருங்க. உள்ள வரும்போதே என்ன பண்றான், தன்னுடைய சகோதரியோட பார்க்காம சகோதரி கொல்ல வரான். வாள் எடுத்து வெட்ட வரான். உடனே வாசுதேவர் தடுக்கிறார். ஏண்டா கொல்ற? என்னடா பிரச்சனை உனக்குன்னு. இவனுக்கு பறக்க போற 8வது குழந்தை என்ன சாகடிக்க போகுதுன்னு ஒரு அசுரி சொல்லியிருக்கு. அதனால அவளை அதுக்கு ஏன் அது வரையும் வெயிட் பண்ணோம், இப்பவே நான் கொண்டுறேன் அப்படின்னு. அப்ப எந்த அளவுக்கு அதர்மம் பாருங்க. தன்னுடைய சகோதரியோட பார்க்காம கொல்ல வரான். அந்த அளவுக்கு அதர்மம் போயிருக்கு. அதான் பகவான் வந்து அவதான் கூட என்ன சொல்ற பாருங்க. எப்பெல்லாம் எங்கெல்லாம் அதர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகிறதோ பரதகுல தின்றலே அப்பொழுதெல்லாம் நான் தோன்றுகிறேன். ரொம்ப அழகா சொல்றாரு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 8வது பதம் அது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பரித்ராணாய சாதுனா விநாசாய துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனாதாய சம்பவாமி யுகே யுகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதாவது பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகிறேன். பகவான் ஒரு யுகத்திலும் தோன்றுகிறார். ஒரு யுகத்தில் மாத்திரம் ஒரு அவதாரம் மாத்திரம் கொடுக்கல, கோடான வருஷம் லட்சக்கணக்கான பகவான் அவதாரம் கொடுக்கிறார். ராகவேந்திரா கொடுத்திருக்கிறார், புக்த பெருமானா வந்திருக்கிறார். இப்ப நம்மளுடைய பகவான் சைத்தன்யரா பகவான் அவதாரம் கொடுத்திருக்கிறார். கசிப முனிவரா ஒரு அவதாரம் கொடுக்கிறார். இது மாதிரி ஏகப்பட்ட அவதாரம் கொடுத்துக்கிறார். நாமெல்லாம் யாரு? அப்போ நாமெல்லாம் பகவானுடைய அம்சம் தான். நாம எல்லாரும் பகவானுடைய நிழல் நாமம், பகவானுடைய அம்சம் நாம எல்லாருமே. யோகமாயா சக்தி தான் நாம. ஆனா நாம உணரல பகவான் நமக்குள்ள இருக்கிறான்னு நாம உணரல. பகவானுடைய சக்தி நாம யாருமே உணரல. நாம எல்லாமே என்ன பண்றோம், அதாவது இந்த பௌதிகமான படத்தை நாம தின்னுகிட்டே இருக்கிறோம். கிளி மாதிரி போய் அங்கங்க போய் தின்னுகிட்டே இருக்கிறோம். நாம யாருன்றதை நம்ம உணராம இருக்கிறோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த பதம் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கார். அது அடுத்த பதம் என்ன பார்ப்போமா? 9வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜன்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதஹ த்யாக்வா தேஹம் புனர்ஜன்ம நைதி மாம் வேதி சோ அர்ஜுனா. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவர் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்போதிக உலகில் பிறவி எடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதுதான் சொல்றாரு பகவானுடைய அவதாரம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் பகவான் அவதாரம் கொடுக்கிறார், அவர் யாரு, நம்ம யாரு அந்த தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பா நாம இந்த பகவானுடைய லோகத்துல நாம போவோம். பகவானுடைய வைகுந்தம் தான் நாம சேருவோம். என்ன சொல்றாரு பாருங்க. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகிறானோ. ஏன்னா அது வந்து திவ்யமானது. பகவானுடைய அவதாரம் தோற்றமே திவ்யமான. எதுக்காக வர அவதாரம் கொடுக்கிறார்? நம்மள நல்வழி பற்றார். இப்ப கூட பாருங்க, கலியுகத்துல பகவான் சைத்தன்யர் அவதாரம் கொடுக்கிறார். ஏன் கொடுக்கிறாரு? அவரு நமக்கு நல்வழி பற்றார். நீங்க ஏன் கோவில்ல போய் கஷ்டப்படுறீங்க, நீங்க ஏன் இதெல்லாம் பண்றீங்க, கீதையை படிக்கிறீங்க, அதை படிக்கிறீங்க, இதை படிக்கிறேன்னு வற்புறுத்தாம என்ன பண்றாரு, ஒன்றும் செய்ய வேணாம். கீதையை படிச்சீங்களா, படிச்சுட்டு உள்வாங்கிக்கிட்டா வாழ்க்கையில எப்படி நடக்கணும்ன்றத ஒரே பகவான் நாமத்தை சொல்லுங்க, ஹரிநாமத்தை சொல்லுங்க, பகவானுடைய கீர்த்தனை சொல்லுங்க. கீர்த்தனை வரலையா, உங்களுக்கு அந்த 7 ஸ்வரம் வரலையா, தேவையே இல்ல. எப்படி வேணா கத்துங்க பகவான பேரு. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. கேசவான் சொல்லுங்க, மாதவான் சொல்லுங்க, கோபாலான்னு சொல்லுங்க, கோவிந்தான்னு சொல்லுங்க. உங்களுக்கு எப்படி எல்லாம் வருதோ பகவான் நாமத்தை சொல்லுங்கதான். பகவான் சைத்தன்யரா வந்து நமக்கு அவதாரம் கொடுத்து பகவானை சொல்லியிருக்காரு.
இல்லைங்களா? அதே சத்தியுகத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டு லைஃப், ஒரு ஆத்மாக்கு லைஃப் பாத்தீங்கன்னா 1,00,000 ஆண்டுகள், 10,000 ஆண்டுகள்லாம் வாழ்ந்தாங்க. ஒரு ஆள் ஹைட் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஹைட் இருப்பாங்க. போன கசிப முனிவரே பாத்தீங்கன்னா காட்டுக்கு போனாரு, விஸ்வாமித்திர காட்டுக்கு போனாருன்னா 2,00,000 2000 22,000 வருஷம், 3,000 வருஷம், 5,000 வருஷம், 1000 வருஷம் போய் தவம் இருப்பாங்க. சும்மா காட்டுக்கு போனாவே 1000 வருஷம் தவம் தான் வீட்டுக்கே வருவாங்க. நாம அப்படி பண்ண முடியுமா? ஒரு நாள் போனாவே பெரிய யுகம் போன மாதிரி இருக்குது நமக்குலாம். அந்த அளவுக்கு வாழ்ந்தாங்க, அந்த அளவுக்கு தியானம் எல்லாம் பண்ணாங்க. பண்ணியும் பகவானுக்கு அவங்க காட்சி கொடுக்கல. இப்ப தேவர்கள்லாம் வருத்தப்படுறாங்க, நம்ம கலியுகத்துல நம்ம பிறக்காம விட்டுட்டோமே, கலியுகத்துல பிறந்தா பகவானை உணர முடியுமே. நம்ம சத்தியுகத்திலும் திராத யுகத்திலும் திராத 3 யுகத்திலயுமே நம்ம பகவானை உணரல. ஆனா கலிகாலத்துல எல்லாருமே பகவானை உணர்றாங்க. ஏன்னா பகவான் சைத்தன்யர் ரொம்ப அழகா சொல்லிட்டு போயிருக்காரு. அதே மாதிரி பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதை மூலியமாக நம்ம சொல்லிட்டு போயிருக்கிறார். உணரலாம். அன்னமையா கோசா, பிராணமையா கோசா, விஞ்ஞானமையா கோசா, ஆனந்தமையா கோசா, ஞானமையா கோசா, ஆனந்தமையா கோசா, இந்த 4 கோசாலையும் பகவானை உணர்ந்தவன் சச்சித்தானந்தமா பகவானுக்கு ரொம்ப அழகா நம்ம 14 13 14 ரொம்ப அழகா நம்ம அதை படிப்போம். ஹரே கிருஷ்ணா. அப்ப என்ன சொல்றாரு பாருங்க, எனது தோற்றமும் செயல்கும் திவ்யமானது என்பது எவன் ஒருவன் அறிகிறானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் பௌதீக உலகில் பிறவெடுப்பதில்லை அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகிறான். பகவானுடைய அவதாரங்கள் தெரிஞ்சது. ஏன் அவதாரம் கொடுக்கிறார்? நமக்காக கொடுக்கிறார் இல்லைங்களா? நாம பகவானுக்கு சேவை பண்ணணும். அப்ப சேவை பண்ண நாம என்ன பண்ணுவோம்? பகவான் லோகத்துக்கு தான் போவோம், திரும்ப இங்க வரப்போறது கிடையாது. திரும்ப வர எப்படி வருவோம்? நம்ம வரமாட்டோம். பௌதிகத்துல போகும்போது நம்ம கண்டிப்பா திருப்பி இங்கதான் வருவோம். திரும்ப என்ன பண்ணுவோம்? பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், இந்த 4 சக்கரத்திலேயே இது சம்சார கடல்னு சொல்லப்படுது. பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், இது கண்டிப்பா நம்ம வாழ்நாள்ல இருக்கும். எல்லா உயிரினங்களுக்கும் இருக்கும். பிறந்தா இறந்தாகணும், வயசாகும், நோய் வரும், இந்த 4மே இருக்கும் இல்லைங்களா? இது இல்லாம நம்ம பகவானை உணர்ந்து நம்ம செயல்பட்டோம்னா கண்டிப்பாக முக்தி தான் நமக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கிருஷ்ணருக்கும் நாம் அனைவரும் உள்ள வித்தியாசம் என்னன்னு பாருங்க. பகவானுடைய வடிவம் பாருங்க ஆன்மீகம். நாம் அனைவரும் வடிவம் தற்காலிகமானது, நம்மளோட வடிவம் தற்காலிகமானது. நம்ம 2வது அத்தியாயத்துல படிச்சோம் இல்லையா? பகவான் ஆத்ம தத்துவத்தை கொடுத்தார். என்ன கொடுத்தார்? இந்த உடல் வந்து சூதல உடல், பௌதிகமான உடல். உள்ள இருக்கிற ஆத்மா இருக்கு பாத்தீங்களா, அதுதான் நித்தியமானது, பகவானுடைய நித்தியமானது. இன்னொரு உடல் ஒண்ணு இருக்கு, இது நம்ம கண்ணுக்கு தெரிகிற உடல், பௌதிகமான உடல். இது வந்து சூதல உடல். சூட்சம உடல் ஒண்ணு இருக்கு, கண்ணுக்கு தெரியாதது. அது என்னது? பொய், அகங்காரம், மனம், புத்தி. இந்த 3யும் அந்த உடலையும் அழிச்சாதான் இந்த உடல் ஆட்டோமேட்டிக்கா அழிஞ்சிடும். இந்த உடல் ஆட்டோமேட்டிக்கா அழிஞ்சிடும். ஆனா சூட்சம உடல் அழிக்கணும்னா நம்ம பகவானை ஹரிபக்தியோட இருந்து நம்ம பக்தி கொடுத்தாதான் அந்த உடல் அழியும். அந்த உடல் அழிஞ்சனா வெறும் ஆத்மா மட்டும்தான் நமக்கு. அந்த ஆத்மா எங்க போகும்? பகவானுடைய அவருடைய சொந்த இடத்துக்கு போகும், பகவானுடைய லோகத்துக்கு போயிடும். அது இதுதான் நம்மளுடைய முக்திக்கான வழி. ஆனா அந்த சூட்சம உடல் நம்ம அழிக்கலன்னு வச்சுக்கலேன், பொய், அகங்காரம், அந்த மனம், புத்தியும் அழிக்கலைன்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு உடல் கிடைக்கும். எந்த உடல்னா நாம என்ன வாழ்நாள்ல பாவம் புண்ணியம் பண்ணமோ அந்த உடல் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அந்த உடல் கிடைச்சது மாத்திரம் இல்லாம வாழ்நாள்ல நீங்க என்னெல்லாம் பாவம் பண்ணீங்களோ, என்னெல்லாம் துன்பம் பண்ணீங்களோ, எவ்வளவுலாம் இது பண்ணீங்களோ, அதாவது லாபம் வரும் நஷ்டம் வரும், மாறி மாறிதான் வரும். அதுக்கேத்த உடல் கிடைச்ச பிறகு அந்த சூட்சம உடல்ல பொய், அகங்காரமும் அந்த மனமும் புத்தியும் அடுத்த உடல்ல வரும்போது அதான் சொல்லுவாங்க பெரியவங்க, போன ஜென்மத்துல என்னத்தான் பண்ணானோ தெரியல, திருப்பி இங்க வந்து அனுபவிக்கிறான். போன ஜென்மத்துல என்னப்பா நல்ல பண்ணானோ தெரியல, இங்க வந்து ராஜயோக வாழறான் அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அது உண்மை. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த சூட்சம உடல் அழியாது, உடல் மாத்திரம் தான் அழிஞ்சது. சூட்சம உடல் அடுத்த உடல் தேடி வரும் சொல்லுதான் வேதம் சொல்லுது. ஆனா அது தற்காலிகமானதுதான், நிரந்தரமானது. பகவானோட வடிவம் ஆன்மீகமானது, நம்ம அனைவரும் வடிவம் வந்து தற்காலிகமானது. இந்த வடிவத்தை ஏற்படுத்தப்பட்டது எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த மாய, இந்த பிரகிருதி, இந்த பகிரங்க சக்தின்னு சொல்லப்படுது. சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம், அந்த 3 குணத்துக்கு தகுந்த மாதிரி நாமும் நம்மளுடைய நம்மள வந்து அந்த மாதிரி நம்ம செயல்படுத்துறோம். தத்துவகுணம் சொல்றது ஒரு பிராமண குவாலிட்டி, ரசோகுணம் சொல்றது ஒரு பேராசை குணம், தமோ குணம்ன்றது ஒரு பைத்தியகார குணம். இந்த 3 குணங்களை மாறி மாறி நாம செயல்படும் போது திரும்பவும் இதே சம்சார கடல் தான். அதே சுத்த சத்துவத்துல நம்ம செயல்படும் போது பாத்தீங்கன்னா பகவானுடைய லோகம் தான். அப்ப நம்மளோட வடிவம் என்னது? தற்காலிகமானது. பகவானுடைய வடிவம் ஆன்மீகமானதுன்னு சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 10வது ஸ்லோகம். हरे कृष्ण। वीतरागपयं क्रोध मन्मया माम् उपश्रितः बहवो ज्ञान तपसा भूतमद्भावम् आगतः। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிச்சிருக்கேன். பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுவதும் எண்ணில் ஆயிற்று.
என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது தீபியமான அன்புடையவராகின்றனர். பற்றுதல் சொல்லப்போது என்ன தெரியுங்களா? நம்ம ஒரு பொருள் மேலேயோ ஒரு உயிர் மேலேயோ, உயிர் மேலே பற்றுதல் கூடாது. நம்ம மனைவி மேலேயோ, கணவன் மேலேயோ, பிள்ளைகள் மேலேயோ, பேரப்பிள்ளை மேலேயோ, சமுதாயத்து மேலேயோ, நகை மேலேயோ, பொருள் மேலேயோ, எதில் மேலேயும் பற்றுதல் இருக்கக்கூடாது. பற்றுதல் இருந்ததுன்னா நமக்கு என்ன வரும்? பயம் வந்துடும். பயம் வரும். ஏன்னா நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். இது பௌதிகம் சொல்ல. இதெல்லாம் மாய. இதெல்லாம் மாய. நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது கண்டிப்பா கிடைக்கும். பற்றுதல் இல்ல இருந்தா நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். ஆனா அதே டைம்ல அடுத்த நேரம் காணாது போடும். அன்பு அப்படித்தானே. எல்லா நேரமும் அன்பு கொடுத்துட மனைவியும் சரி கணவனும் சரி அன்பு கொடுத்துக்கிட்டே இருந்தா என்ன ஆகும் பாருங்க, வெறுத்தி அடைஞ்சிடும், கோபம் தான் வரும். சரி, அது ரொம்ப உள்வாங்க வேண்டாம். பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு இருக்கணும். நாம பற்றுதல் இருக்கக்கூடாது, பயம் இருக்கக்கூடாது, கோபமும் இருக்கக்கூடாது. இவரை விடுபட்டு முழுவதும் என்னை லாயிக்கின்ற பகவானை மையப்படுத்தி நாம செயல்படணும். என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் துன்பம் அடைகின்றனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையறாங்க. இப்போ ஒண்ணு இல்ல, இரணிகசிபு இவரு இதுல பாத்தீங்கன்னா சிசுபாலன். சிசுபாலன் வந்து பாத்தீங்கன்னா 3 விதமான அவதாரம் அதாவது சொல்லப்படுது. இரணிகசிபு, இரணியன், மூன்றாவது பாத்தீங்கன்னா சிசுபாலன். இவங்க 3 பேருமே வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய பக்தன் தான். அவனை வந்து பகவானுடைய காவலாளின்னு சொல்லப்படுது. அவன் என்ன துவாரபாலகர்னு சொல்லுவாங்க. இந்த கதையை நம்ம பின்னாடி படிக்கலாம். ஒரு நேரம் வந்து 20 ஸ்லோகம் வரும்போது படிக்கலாம். ஏன்னா இவரும் வந்து பகவான் கிட்ட கேட்டு வரம் வாங்கி வந்து அவர் கையால இறக்கணும்ன்றதான் சிசுபாலன் இறக்கலாம். ஆனா இதே துரியோதனன் இருக்கான், சகுனி இருக்கான், எல்லாரும் கர்ணன் இருக்கான், எல்லாம் திட்டுறானுங்க பகவான், எல்லாமே திட்டுறானுங்க. ஆனா சிசுபாலன் அவர்கிட்ட கையால இறக்கணும் தான் அந்த அவதாரமே வந்திருக்கான். அவன் இது வேத ரகசியம். இது அவனுக்கு தெரியுமா? பகவானுக்கு தெரியும். சரி, இதை பற்றி நம்ம பின்னாடி படிப்போம். ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இந்த ஸ்லோகம் 12வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாதுர் காக்ஷாந்தः கர்மாணாம் சித்திம் யஜந்த இஹ தேவதாः ஷிப்ரம் ஹி மானுஷே லோகே சித்திர் பவதி கர்மஜா. பலன் தரும் செயல்களிலும் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். இவ்வுலகில் இத்தகு செயல்களுக்கு விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மையே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா தேவர்கள் வழிபாடும் போது பண்ணும்போதுன்னா நமக்கு உடனே பலன் கிடைக்கும். இப்ப நம்ம ஒண்ணும் இல்லைங்க. இப்ப நம்ம ஒரு பிரைம் மினிஸ்டர் இருக்கார். அவரு கீழே எத்தனை பேர் இருக்காங்க? கேபினெட் மினிஸ்டர் இருக்காங்க. கேபினெட் மினிஸ்டர் முடிஞ்ச பிறகு யாரோங்க? முதல் மந்திரி வராங்க. முதல் மந்திரி பிறகு வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு மினிஸ்டர் இருக்காங்க. அதுக்கப்புறம் கலெக்டர் வரார், அதுக்கப்புறம் சப் கலெக்டர் வரார், அதுக்கப்புறம் தாசில்தார் வரார், அப்புறம் இது மாதிரி ஒண்ணு ஒண்ணா அப்புறம் விஓ வரார், அவருக்கு அப்புறம் கீழே வராங்க. இது மாதிரி ஒண்ணு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ஒரு விஓ பார்த்தா நமக்கு என்ன கிடைக்கும்? உடனே வந்து ஒரு பட்டா கிடைக்கும், இல்ல வீட்டுக்கு தேவையான விஷயங்கள், சொத்து வரி விஷயங்கள்லாம் உடனே கிடைக்கும் இல்லைங்களா? அது போலதான் தேவர்கள். பகவானை நாம கிட்ட போய் நாம போறதுக்கு முன்னாடி தேவர்கள் வழிபாடு பண்ணி நாம போனோம்னா உடனே பலன் கிடைக்கும். ஆனா வேதம் என்ன சொல்லுது பாத்தீங்களா? இவங்க எல்லாருக்குமே ஆதி அந்தம் யாரு? பகவான் தான். அதே நம்ம பகவான் கிட்ட சத்தியார்த்தானந்தமா நம்ம பகவானுக்கு பக்தி கொடுத்தா இன்னும் பிரதிபலன் அதிகமா இருக்கும். ஆனா தேவர்கள் வழிபாடு பண்ணும்போது நமக்கு சீக்கிரமா கிடைக்கும் தான் பகவான் சொல்றாரு. பலன் தரும் செயல்களை வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபாடுகின்றனர். இவ்வுலகில் இத்தகைய செயலுக்கு விரைவில் பலன் கிடைப்பது உண்மையே அப்படின்றாரு. 23 என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண. சாதுர்வர்ணம் மயா சிருஷ்டும் குண கர்ம விபாகக்ஷः தஸ்ய கர்த்தாரம் அபிமாம் விதத்ய கர்த்தாரம் அவ்யயம். 3 வித இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தின் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன. இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா இந்த 4 விதமான சம்பிரதாயம் நம்ம படிச்சோம். இப்பதான் படிச்சோம். இந்த அத்தியாயத்துல முதலே படிச்சோம். 5வது 4வது ஸ்லோகத்துல படிச்சோம். இப்ப பாருங்க 4 விதமான வர்ணங்கள், அதாவது பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திரம். இவங்க 4 பேருக்குமே 4 விதமான கடமைகள் இருக்கு. இவங்க 4 பேருக்குமே 4 விதமான கட்டுப்பாடுகள் இருக்கு. அதுதான் என்ன சொல்றது, அதாவது ஆசிரமங்கள் 4, வர்ணங்கள் 4, கடமைகள் 4, கட்டுப்பாடுகள் 4. இந்த 16ம் சரி வந்தா வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில மேன்மை அடைய முடியும்னு வேதம் சொல்லுது. அதான் சொல்றாரு, 3 விதமான இயற்கை குணங்களுக்கு இவற்றின் செயல்களுக்கு ஏற்ப மனித சமுதாயத்தில் 4 வகை பிரிவுகளா என்னால பிரிக்கப்பட்டுள்ளது. அப்போ ஒரு அந்தனரா இருக்கவன், ஒரு பிராமணரா இருக்கவன் சத்துவ குணம்,
அப்புறம் வந்து ரசோகுணம்ன்றது ஒரு சக்கரவர்த்தியா இருக்கிறவரு. அவர் வைஷ்ணியா இருக்கிறவருக்கு வைஷ்ணனும் சத்திரியனும் ஒரே குணம். தமோ குணத்துல இருக்கிற யாருன்னு பாத்தீங்கன்னா சூத்திரன் சொல்லப்படுறாங்க. ஏன்னா இந்த வந்து பாகுபாடு கிடையாது. இது இந்தந்த குணத்துக்கு தகுந்த மாதிரிதான் இவங்களோட செயல்பாடுகள் இருக்குன்றதுதான் இது நம்ம உதாரணமா கொடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அடுத்த பதம் மாதாஜி. ஒரு நிமிஷம். 14வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாம் கர்மாணி லிம்பந்தி நாமே கர்மபலே சுப்ருஹா. என்னை பாதிக்கும் செயல் என்று எதுவுமே இல்லை. செயல்களின் பலனை நான் விரும்புவதே இல்லை. என்னை பற்றி உண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா பகவானை பத்தி நினைச்சவன் பகவானுடைய யோக சக்தியில யோகமாயா சக்தியில பகவான் இயங்குறான்னு நினைச்சிட்டாவே கண்டிப்பாக அவன் என்ன பண்ணுவான்? பகவானே முறையிட மாட்டான். பகவான் கிட்ட பகவானே எனக்கு இதை கொடு, பகவானே எனக்கு வீடு வாசல் வாங்கணும், பகவானே என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணணும், பகவானே என் பிள்ளைய பாஸ் ஆக்கணும், இப்படி எதுவுமே பகவான்கிட்ட முறையிட மாட்டான். ஏன்னா பகவான் எல்லாத்தையும் கொடுத்துட்டார். என்ன கொடுக்கல பகவான் நமக்கு? சுவாசிக்கிற காற்றை கொடுத்துட்டார், சாப்பிட்றதுக்கு தண்ணி ஆகாரம் கொடுத்துட்டார், தானியத்தை கொடுத்துருக்கிறார், அதே மாதிரி பிள்ளைகளை கொடுத்துக்கிறார், எல்லாம் நிலம் என்ன வேணும் நமக்கு இந்த வையகத்துல எல்லாமே கொடுத்துக்கிறார். நாம என்ன பண்றோம்? பாவம் பண்றோம், புண்ணியம் பண்றோம், மாறி மாறி பண்றதுனாலதான் நமக்கு வந்து நல்லது கெட்டது மாறி மாறி நடக்குது. அதே பகவான் உணர்வோட அகர்ம பணியில் நாம் நடந்தோம்னா கண்டிப்பாக பகவான் கிட்டே நம்ம முறையிடவே மாட்டோம். கோயில போய் என்ன பண்ணுவோம்? உட்காந்து அழுதுகிட்டே இருப்போம். ஏன்னா அவர் தான் நமக்கு பரமபிதா, நமக்கு அவர் தான் எல்லாமே ஆதி அந்தம், அவர் தான் நமக்கு பகவான், அவர்கிட்ட முறையிட வேண்டியதுதான். ஆனா எப்படி இருக்கணும்? மோக பக்தியில போய் பகவானுக்கு முறையிடக்கூடாது, பிரேம பக்தியில போய் பகவானுக்கு முறையிடும். பிரேம பக்தியில போகும்போது பாத்தீங்கன்னா அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? பகவான்கிட்ட கேட்கவே மாட்டோம், அவருக்கு நித்திய சேவகனாக தொண்டு செய்வோம். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 17வது பதம் என்ன சொல்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சீக்கிரம் படிங்க மாதாஜி, டைம் ஆயிடுச்சு. படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. கர்மணோ ஹயபி போதவ்யம் போதவ்யம் ச விகர்மணஹ அகர்மணஸ்ய போதவ்யம் கஹனோ கர்மணோ கதிஹி. செயல்களில் நுண்ணுக்கடங்களை உணர்வது. மாதாஜி நான் படிச்சிருக்கேன். செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக மிக கடினம் சொல்லப்படுது. ஏன்னா நம்ம என்ன செய்யறோம் என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்றது அந்த விஞ்ஞானத்தை நம்ம மறந்துடுறோம். என்ன காரணம்னு பாருங்களேன். கர்மான்றது செயல், நம்மளுடைய செயல். நாம எல்லாருமே கருமிகள் தான், நம்ம ஒத்துக்கணும், நம்ம எல்லாமே கருமிகள் தான். ஆனா விகரமான என்ன செய்ய பார்த்தீங்களா? தடைப்பட்ட செயல். வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்லப்பட்டதோ அதுதான் விகரமான்னு சொல்ல, அதாவது அதுக்கு எதிர்மாறியா செய்யறதுதான் விகரமா. அதே மாதிரி அகர்மான்னு சொல்றப்ப நம்ம வேத சட்டங்கள் என்ன சொல்லப்பட்டதோ அதை நாம ஃபாலோ பண்ணணும், அதுதான் அகர்மான்னு சொல்லுவோம். அப்ப நாம எல்லாம் எப்படி இருக்கணும் பாருங்க? கர்மியா இருக்கிறோம் நாம எல்லாமே. அகர்ம பணியில நம்முடைய செயல் இருக்கணும். நம்முடைய செயல் வந்து அகர்மத்துல இருக்கணும், விகர்மல நாம செய்யக்கூடாது. அதை பத்தி ஒரு சின்ன விளக்கம் பார்த்தலாமா? ஒரு நிமிஷம் இருங்க. விகர்மவாதிகள் பாத்தீங்கன்னா வேத சட்டங்களுக்கு நேர்மாறியா அவங்க செய்வாங்க, வேதங்களை பின்பற்ற மாட்டாங்க, கீழ்வன உயிரினங்களை மறுபிறவி எடுக்கும் ஆபத்து அவங்களுக்கு இருக்கு. ஆன்மீகவாதிகளை ஒற்றுக்கொள்ளவே மாட்டாது. அவங்க ஆன்மீகத்துக்கு கிட்டே வரமாட்டாங்க, நாத்திகம் பேசுவாங்க, பகவானை குறை சொல்லுவாங்க, இது என்ன பெற்றது எங்க அப்பா அம்மா தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி அப்படி இப்படி ஏதோ ஒரு தத்துவத்தை பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா எடுத்த பிறவி நோக்கம் தோல்விதான் அவங்களுக்கு. மாமிசம் சாப்பிடுவாங்க, ஏதோ செய்யக்கூடாத செயல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாம் யாருங்கன்னு? விகர்மவாதிகள் அப்படின்னு சொல்லப்படுது. அதே கர்மவாதிகள் பாத்தீங்கன்னா அவங்க யாருன்னா பிராமண குவாலிட்டியில உள்ளவங்க. பிராமண குவாலிட்டின்னு பாத்தீங்கன்னா நாம் சொல்றதை பாருங்க, பக்தி உள்ளவங்க எல்லாருமே பிராமணன் தான். அது நல்லா புரிஞ்சுங்க. பிராமணனா பிறப்பால் பிராமணன் நான் சொல்ல வரல, வேதம் அதான் சொல்ல வரல. எவெல்லாம் பக்தி கொடுக்குறானோ பகவானுக்கு, வேதங்களை யாரெல்லாம் பின்பற்றுறாங்களோ அவங்க எல்லாருமே பிராமணன் தான். சொர்க்கம் மற்றும் உபதேவதைகள் உலகத்தை அடைவார்கள். யாரு? கர்மவாதிகள். இறுதியில் இந்த ஜட உலகில் திரும்பவும் பிறவெடுப்பாங்க. ஏன்னா ஒரு பிராமணனா இருக்கிறவன், பிராமண குவாலிட்டியில உள்ளவன், பிராமண செயல்படுறவன் திரும்பவும் இங்கதான் பிறப்பான், மனிதனாக பிறப்பான் அப்படின்னு சொல்லப்படுது. கர்மவாதிகள். இதுல நம்ம அப்பெல்லாம் யார் நம்பலாம்? கர்மிகள் தான். நம்ம விகரம பணி செய்யல, துரோகம் பண்ணல, யாருக்கும் துன்பத்தை கொடுக்கல, அதனால நம்ம என்ன பண்றோம்? கர்மவாதிகள் தான். ஆனா அதுல இருந்து நம்ம முக்தி அடைக்கிற செயல் எப்படி போனோம்? ஞானி ஆகணும் இல்லையா? அவன் தான் கர்மயோகி. கர்மயோகி என்ன பண்றான் பாருங்க, ஞானத்தின் நிலைக்கு வந்து இருப்பவர்கள் ஆத்ம தத்துவத்தை புரிஞ்சிருப்பான். ஆத்ம தத்துவம் என்ன சொல்லுது? நான் உடல் அல்ல, இது என்னுடைய உடல் அல்ல, இது அழியக்கூடிய உடல், உள்ளகிற ஆத்மா,
பகவானுடைய நித்திய சேவகன் நினைப்பான். அதுதான் ஆத்ம தத்துவம். அவன் அந்த உணர்றான் பாருங்க, அவன் தான் கர்மயோகி, அவன் தான் ஞானி. அது என்ன சொல்றாங்க, பயன், உலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பு பொருள் அறிந்தவன். மறுபிறப்பு நமக்கு உண்டா இல்லைன்னு இந்த வாழ்நாளே அறிவான். யாரு? ஆத்ம தத்துவத்தை உணர்ந்தவன். அப்ப பக்தி சேவை வருவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். இவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா கர்ம யோகின்னு சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா. அகர்ம பணியை பத்தி சொல்லுவோமா? 18வது பதம் மாத்தாஜி. हरे कृष्ण कर्मण्यय कर्म पश्येत् अकर्मणि स कर्मयः स बुद्धिमान् मनुष्येषु सयुक्तं गृहस्सन कर्म कृत् கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரின் அறிவுடைய ஆகினார். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டு இருந்தாலும் அவர் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கர்மான்னு சொல்றது என்னது? நம்ம கர்மவாதிகள், நம்ம எல்லாமே கர்மிதான் நம்ம எல்லாம். ஆனா அதுல அகர்மாவை பார்ப்பான் அவன். அகர்மான்னு சொல்றது வேதங்களை படிப்பான். இப்ப நாம எல்லாம் பண்றோம், என்ன பண்றோம், நாம கஷ்டப்படுறோம், வேலைக்கு போறோம், பொருள் ஈட்டுறோம், எல்லாம் செய்யறோம். நம்ம கர்மா தான், நம்ம கர்மாவை செய்யறோம். ஆனா அதுலயே கோயிலுக்கு போகணும், பகவானை பத்தி வேதம் படிக்கணும், இதெல்லாம் செய்து அகர்மா. அதாவது என்ன சொல்ற பாருங்க, கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதன் அறிவுடையாகிறான்றார். இது என்னதுன்னா சத்துவ குணம். இந்த குணம் இருந்தாவே போதுன்றார். ஆனா இந்த குணம் இருக்கக்கூடாதுதான். இருந்தா நம்ம திரும்ப திரும்ப இங்கதான் பிறப்போம். பூலோக வைகுந்தம் போக முடியாது, திரும்ப இதே பூலோகம் தான் பிறப்போம். ஆனா இருந்தாலும் இந்த பிறவில நீ நல்லது செஞ்சினா, ஒரு பிராமண கோட்ல இருந்தனா, அடுத்த பிறவி நீ கண்டிப்பாக ஒரு நல்லோர் குடும்பத்துல, ஒரு செல்வந்தர் குடும்பத்துல, ஒரு கல்வியாளர் குடும்பத்துல, ஒரு மகான் குடும்பத்துல கண்டிப்பாய் பிறப்பாய். இது வேதம் சொல்லுது. பகவானே இந்த பகவத்கீதையில சொல்லப்படுறார். ஏன்னா நீ அகர்மாவை காண ஆரம்பிச்சிட்டேன்னா, நீ கருமியா இருந்தாலும் பரவாயில்ல, அகர்மால போ தேவைப்பட்டேன்னா கண்டிப்பாக அடுத்த பிறகு உனக்கு முக்தி கிடைக்கின்றார் பகவான். ஈடுபட்டுன்னா அவன் உன்னத நிலையை நிலைப்படுகிறான்றார். அது 6வது அத்தியாயத்துல ரொம்ப விரிவா படிப்போம். 34வது பதம் என்ன சொல்லுது பாப்போம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण तद्विद्धि प्रणिपादेन परिप्रेषाने सेवया उपदेशन्ति ते ஞானம் ஞானினஸ்தத்வதர்ஷினா. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிவ முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுடரை பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆன்மீக குரு பாத்தீங்கன்னா அவங்களை நம்ம எப்பவுமே ஆன்மீக குருவை நம்ம அணுகணும். இப்ப நம்ம ஒரு குருவை நியமிக்கணும். ஒரு குரு யாரு, அவங்க யாரு நமக்கு போதனை கொடுக்குறாங்க அப்படின்னு. இப்ப நம்மளோட குருன்னு பாத்தீங்கன்னா யாரு இருக்காரு? நம்மளுடைய ஆச்சாரி. பிரம்மகௌடிய சம்பதத்துல வர ஆச்சாரிகள் இருக்காங்க. அவங்க நம்ம குருவா தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுத்து அவங்க சொல்படி நாம கேட்டு வேதங்கள். ஏன்னா பகவான் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணருக்கும் ஒரு ஆச்சாரி இருக்கிறாங்க, ராமபிரானுக்கும் ஒரு ஆச்சாரி இருக்காங்க, எல்லா தெய்வங்களுக்கும் ஒரு ஆச்சாரிகள் இருக்காங்க. ஆச்சாரிகள் இல்லாம எந்த தெய்வமே கிடையாது. இதுதான் வேதம் சொல்லுது. அப்போ ஆன்மீக உருவை அணுகி உண்மையை முயற்சி செய்கின்றார். உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் கேள்வி கேட்டு அவருக்கு தொண்டு செய்கின்றார். பகவானுக்கு தொண்டு செய்யறது தெரியுங்களா? தன் தாய் தந்தைக்கு தொண்டு செய்யறது பகவானுக்கு செய்யற தொண்டு, தன்னுடைய சகோதரனுக்கு ஆச்சாரிகள் செய்யற தொண்டு, அதாவது ஆசிரியருக்கும் ஆச்சாரிகள் செய்யற தொண்டு, பகவானுக்கு செய்யற தொண்டு, சமுதாயத்துக்கு செய்யற தொண்டு, பகவானுக்கு செய்யற தொண்டுன்றார். வேதம் சொல்லுது. உண்மையை கண்டவர்கள் தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும் அப்படின்றார் பகவான். ரொம்ப அழகா சொல்றார். இதோட இந்த அத்தியாயத்தை முடிப்போம். என்ன சொன்னாரு ஒரு சின்ன விளக்கம் படுமா? பகவான் கிருஷ்ணன் ஆழ்நிலை அறிவை 1லிருந்து 10வது பதம் வரையும் கொடுக்கிறார். பகவான் கிருஷ்ணன் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாக வர்ணாசிரம அமைப்பையும் உருவாக்கியவராகவும் இருக்கிறார். 11லிருந்து 15 கொடுக்கிறார். கர்ம யுகத்துல 16லிருந்து 24 வரை கொடுக்கிறார். தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும் ஆழ்நிலை அறிவின் சுருக்கத்தையும் 25லிருந்து 42வது பதம். ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். நாளைக்கு 5வது அத்தியாயம் ரொம்ப அழகா இருக்கும். பக்தி கலந்த ஞானத்தையும் கர்ம யோகத்தையும் கொடுக்கிறார், ராஜ யோகத்தையும் கொடுக்கிறார். ரொம்ப அழகான அத்தியாயம் அது. ஒரு அத்தியாயம் இனிமேல் நிறைய விஷயங்கள் நம்ம மேன்மை அடைய போறோம். ஹரே கிருஷ்ணா. ஒரு 10-15 நிமிஷம் நம்ம எக்ஸ்ட்ராவே டைம் எடுத்துக்கிட்டோம். நிறைய விஷயங்கள் சொல்லணும், ஆனா நமக்கு டைம் இல்லை. 2வது கிளாஸ்ல வாங்க, கண்டிப்பா இதோட நிறைய விஷயங்கள் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சை கல்பத்தராய் கிருப சிந்தையே வசபதனாம் பாவனிய வைஷ்ணவ. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌரபக்த விருதுக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி, ஹரி ராம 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 ஹரி ஹரி. ஓம் சத்.